ശ്രീമാൻവെങ്കടനാഥാര്യഃ കവിതാർക്കികേസരി വേദാന്താചാര്യവര്യോ മേ സന്നിധത്താം സദാഹൃദി യശ്ചവാകൃതിപര്യന്തായ ധിരാജ സരസ്വതി തസ്മൈ വേദാന്തഗുരവേ ഭൂയോ ഭൂയോ നമോ നമഃ. വിശുദ്ധ വിജ്ഞാന ഘനസ്വരൂപം വിജ്ഞാന വിശ്രാണന പദ്ധതീക്ഷം ദയാനിധിൻ ദേഹഭൃതാം ശരണ്യം ദേവം ഹയഗ്രീവമഹം പ്രപദ്യേ. യശ്ചാശ്രിതസന്ത്രാസധ്വാന്തവിധ്വംസനോദയ പ്രഭാവാൻസിതയാ ദേവ്യാ പരമവ്യോമഭാസ്കരഃ. ശ്രീശൈലവംശാത്മപിതാമഹസ്യ ശ്രീവാസസോരേ കരുണൈകപാത്രം ശ്രീദേവനാഥാര്യകപാത്തബോധം രാമാനുജാര്യം ഗുരുവര്യമീഡേ. ശ്രീമച്ഛീശീലവംശ്യാദരഖഗുരുമണേ നീലമേഖാഖ്യസൂരേ താതാത്വീയാദവാപ്തശ്രീയുഗം സാംഗവിജ്ഞാനപൂർണം ശ്രീവാസാത്താസൂരേ നിജപിതൃസാദാത്തമന്ത്രപ്രധാനം ശ്രീപന്നാരായണാഖ്യം ശതമുഖകുലജം ഭാവയേ യായജൂകം. പിതാമഹസ്യാപി പിതാമഹായ പ്രാചേതസാദേശഫലപ്രദായ ശ്രീഭാഷ്യകാരോത്തമദേശികായ ശ്രീശൈലപൂർണായ നമോ നമസ്താത്. ഭരതായ പരം നമോസ്തു തസ്മൈ പ്രഥമോദാഹരണായ ഭക്തിഭാജാം യദുപജ്ഞമധേഷത പൃഥിവ്യാം പ്രതിതോ രാഘവ പാദുകാ പ്രഭാവഃ. കുജന്തം രമരമേതി മധുരം മധുരാക്ഷരവിദാശാഖാം വന്ദേ വാൽമീകി കോകിലം വാൽമീകേമനിസിംഹസ്യ കവിതാവനചാരിണഃ ശൃണ്വന് രാമകഥാനാഥം കോനയാതി പരാം ഗതിം യഃ പിബന് സതതം രാമചരിതാമൃതസാഗരം അതൃപ്തസ്ഥം മുനിം വന്ദേ പ്രാചേതസമകൽമഠം ഗോഷ്പദീകൃതമാരാജിം അശകീകൃതരാക്ഷസം രാപായണ മഹാമാലാരത്നം വന്ദേ നീലാത്മജം അഞ്ജനാനന്ദനം വീരം ജാനകീശോകനാശനം കപീശമക്ഷഹന്താരം വന്ദേ ലങ്കാഭയങ്കരം മനോജവം മാർത്തതുല്യവേഗം ജിതേന്ദ്രിയം ബുദ്ധിമതം വരിഷ്ഠം വാതാത്മജം വാനരജൂതമുഖ്യം ശ്രീരാമദൂതം ശിരസാ നമാമി. ഉല്ലംഘ്യ സിന്ധോസ്തലിലം സലീലം യശോകവന്ഹിം ജനകാത്മജായാഃ ആദായ തേനൈവ ദദാഹലങ്കാം നമാമി തം പ്രാഞ്ജലിരാഞ്ജനേയം. അഞ്ജനേയമതിമാടലാനന്ദം കാഞ്ചനാദ്രികമനീയ വിഗ്രഹം പാരിജാതരമൂലവാദിനം ഭാവയാമി പൗമാനന്ദനം. യത്ര യത്ര രഘുനാഥകീർത്തനം തത്ര ദത്തഗതമസ്തകാഞ്ജലിം. ബാഷ്പവാരി പരിപൂർണലോചനം മാറുചിന്നമുദരാക്ഷസാന്തകം. വേദവേദ്യേ പരേം ശ്രീജാതേത ശിരസാത്മജേ വേദ പ്രാതേത സാദാസീസാക്ഷാദ്രാമായണാത്മനാം. തദുപഗത സമാസ സന്ധിയോഗം സമമധുരോപനതാർത്ഥവാക്യബദ്ധം രഘുവരചരിതം മുനിപ്രണീതം. ദശശിരസശ്ച വധം നിശാമയധ്വം ശ്രീരാഘവം ദശരഥാത്മജമപ്രമേയം സീതാപതിം രഘുകുലാന്വയരത്നദീപം. ആജാനുബാഹും അരവിന്ദതലായതാക്ഷം രാപം നിശാചര വിനാശകരം നമാമി. വൈദേഹീ തൈതം സുരദ്രുമതലേ ഹൈമേ മഹാമണ്ഡപേ മധ്യേ പുഷ്പകമാസനേ മണിമയേ വീരാസനേ സുസ്ഥിതം. അഗ്രേ വാചയതി പ്രഭഞ്ജനസുതേ തത്വം മുനിഭ്യഃ പരം വ്യാഖ്യാന്തം ഭരതാദിഭിഃ പരിവൃതം രാമം ഭജേ ശ്യാമളം. ശ്രീ സീതാലക്ഷ്മണ ഭരത ശത്രുഘ്ന ഹനുമത് സമേത ശ്രീ രഘുനന്ദന പരബ്രഹ്മണേ നമഃ. விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார் ராமன் லக்ஷ்மணனை கொண்டு. இதுவரைக்கும் நடந்த யுத்த காண்டத்தில் நடந்த மொத்த வர்த்தாந்தங்களையும் ஒரே ஒரு ஸ்லோகத்தினால சுவாமி அபயப்பிரதான சாரத்தில் சாதிக்கின்றார். ராகாந்தே ருத்ரலங்க ூமதிவ்ரதம்ௌ பங்கம் பிரஹஸ்தம் தசமுகமகுடம் கும்பகர்ணாதிகாயோஸ்திரிண்ணகும்பாதிகமத மகராட்சஞ்சேந்திரசத்ரும்
ஜித்வாத்ரைஸ்த்ரிபிஸ்தம் சஹபலமவதீத் ரவணம் ராமபத்ரஹ. ஒரு பௌர்ணமியில இந்த யுத்தம் ஆரம்பிச்சுதான். ராகந்தே ருத்தலங்கள் ஸ்துத பணி கதன. ஒரு பௌர்ணமியினுடைய முடிவில் இந்த லங்கையை முத்துகையிட்டு நாகபாசிகரமாகிற ஒரு துன்பத்திலிருந்து விடுபட்டு தூம்ராட்சன் வஜ்ரதம்சன் அகம்பனன் பிரஹஸ்தன் இவைகளெல்லாம் வதம் பண்ணிட்டு ராவணனுடைய கிரீட்டங்களை தள்ளி கீழே தள்ளி அவனுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கும்பகர்ணன் அதிகாயன் இவர்களை எல்லாம் வதம் பண்ணி அதுக்கப்புறமா பிரம்மாஸ்தம் முதலிய பாணங்களால இவாளெல்லாம் துவம்சம் பண்ணி மகராட்சனையும் இந்திரஜித்தையும் கொன்று த்ரிபிஹி கஸ்த்ரைஹி மூன்று பகல்களில் ராவணனை மூலபலத்தோடு கூட கொன்று ராமபத்ரஹா அவதி ராமபத்ரன் கொன்று விளங்கினார் என்று சொன்னார். இவ்வளவு யுத்தகாண்டத்தினுடைய விஷயம் மொத்தத்தையும் ஒரே ஒரு ஸ்லோகத்துல அபயப்பிரதான சாரத்துல கடைசியில சொல்லிவிடுறார் சுவாமி தேசிகன். அந்த விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சாரு. ஏற்கனவே நமக்கு ஒரு பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு, மறுபடியும் ஒரு பட்டாபிஷேகம் விபீஷணனுக்கு. அந்த கடற்கரையில பண்ண பட்டாபிஷேகம் இருக்கட்டும், இப்ப ராவணன் உட்காண்ட அதே சிம்ஹாசனத்துல இலங்கை அரசனாக அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு. இந்த பட்டாபிஷேகம் பண்ண உடனே தான் ராமனுக்கு ஒரு சந்தோஷம் வந்துதான். அபிஷிச்ச ஜலங்காஜம் விலங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்ய ததா ராம விஜ்வர பிரமுமோத. கிருதகிருத்ய என்கிற வார்த்தையை சொல்ற, செய்ய வேண்டியதை செய்து முடித்தவராக இருந்திருக்க. ராட்சசவதம் பண்ணின உடனேயே இந்த கிருதகிருத்ய சப்தத்தை சொல்லிருக்கலாம், சொல்லல. ராட்சசவதம்னாக்க தசக்ரீவன் ராவணனுடைய வதம் முடிஞ்ச உடனே அவர் என்னத்துக்காக அவர் என்ன சங்கல்பம் பண்ணிட்டாரோ அந்த சங்கல்பத்தை பண்ணிட்டே நிறைவேற்றிட்டார். கிருதகிருத்தி என்ன சொல்லிக்கலாம் இல்லையோ சொல்லலையா? சரி, அப்போ எப்போ இவர் சொல்றாருன்னா, விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணின பிற்பாடுதான் இவருக்கு திருப்தி வந்தது. இதுல என்ன ஒரு பெரிய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த அசுரர்களிடத்திலையும் பெருமாளுக்கும் ஒரு பரிவு. அவர் ரொம்ப விசாரப்பட்டிருந்தார். இப்படி ராட்சசர்கள் மொத்த பேருமே துஷ்டாளா இருந்துட்டாள்னாக்க, அந்த ராட்சச பூண்டே இல்லாத அழிச்சு போயிட்டாக்க, அவளை ரட்சணம் பண்றதுக்கு ஒருத்தர் போகணுமே, யாருண்ட கொடுக்கறது அந்த ராட்சச ராஜ்யத்தைன்னு யோசனை பண்ணிருந்தேன். அப்ப மாத்மாவாக இருந்துருக்கிற விபீஷணன் சரணாகதி பண்ண உடனே தீர்மானம் பண்ணிட்டு இந்த விபீஷணனுக்கு தான் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு, அதனாலதான் அங்க கிஷ்கிந்தைக்கு வரிசை ஒரு சாத்விகனாக இருந்திருக்கிற சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வானர ராஜ்யத்தை அவர் நல்ல இடத்துல ஒப்படைச்சு, அதே மாதிரி அந்த ராட்சச ராஜ்யத்தையும் நல்ல மனுஷத்துல நல்ல பேரிடத்துல ஒப்படைக்கணும்ன்றதுக்காக அந்த விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேரான். அந்த பட்டாபிஷேகம் பண்ண உடனே தான் அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்து தான் கிருதகிருத்தியனாக ஆனேறான். தான் தன்னை வேண்டு என்ன செய்ய வேணுமோ அதை செஞ்சுட்டதாக ஆயிட்டேரான் அப்படின்னு சொல்லி சொன்னாரான். சரி, இதுல விஜ்வரகான்ற ஒரு வார்த்தையே சொல்லிருக்கு. ஜுவரக விகதா ஜுவரக, இந்த சீத்தை பிரிந்திருப்பதாக லோக்கல்லாம் நினைச்சதுன்னா கூட பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் எப்பவுமே பிரிவு கிடையாது. நித்திய வீடா ஜெகன் மாதா விஷ்ணோஸ்ரீ ரணபாயினி என்று சொல்லப்பட்டிருக்கு. அவரே சொல்றார், அரண்யா ராகவேடாகம் பாஸ்கரேன பிரபாயசான்னு சீதா பிராட்டி சொல்றான். அப்படி ராமரையும் ராமனையும் பிரிக்க முடியாத இருந்துருக்கச்சே கூட அது அதை பிரிச்சுட்டுதான் லோகம் நினைச்சுருக்கு. அவ ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்துட்டான். இப்ப இந்த சேர்ந்ததுல ஒரு பெரிய சந்தோஷமா அப்படின்னா, அது கூட அந்த சந்தோஷம் இவருக்கு இல்லையா, லோகத்துல இருந்தவாளுக்குதான் அந்த சந்தோஷமா. ஆகையாலதான் அது அப்படியே சொல்லிட்ட. ஆனா விஜ்வரகம் அப்படின்னா இதுக்கு
வீனக இந்த பட்சி ஜட்டாயுக்கு பேரு. பட்சி ஜட்டாயு விஷயமான ஜரத்தை உடையவராக ஆகையர்னு அர்த்தம். அத ஜட்டாயுக்கு இவர் சம்ஸ்காரம் பண்ணிட்டு, சம்ஸ்காரம் பண்ணதுனால ஜட்டாயு மோட்சத்துக்கு போயிட்டு, இந்த ராவண வதம் பண்றத இத்தனை குரங்குகளும் யார் யாரெல்லாம் சகாயம் பண்ணாலோ அத்தனை பேரும் பாசம் தானம், அத்தனை பேரும் கடைசியில மொத்த ஒருத்தர் கூட ராமனுக்காக பிராணனை விடல, பிராணனை விட்டவா மொத்த பேரையும் உயிர்ப்பிச்சுட்டு ராமன். அதுல ஒத்தரே ஒருத்தர் தான் ராமனுக்காக பிராணனை விட்ட ஒத்தரே ஒருத்தர் தான் உயிர்ப்பிக்காதவர், அவர் ஜட்டாயு ஒருத்தர் தான். அவர் விஷயத்த நினைச்சுட்டேனா, ஐயோ அவர் ஒருத்தர் மாத்தம் போயிட்டாரு, அவரும் இருந்தாருன்னா இந்த ராவணவதம் பண்ணினதை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார் என்ன அவர் நினைச்சிருந்தாரா அவர். அதுக்கப்புறமா ஒரு சந்தோஷம் இவருக்கு, விஜ்வரகா பிரமோதகா, ராமு விஜ்வரகா மோதகா பிரமோதகா அப்படின்றது ஒரு சந்தோஷம் ஏற்படும். ராவணவதத்தினால இவருக்கு சந்தோஷம் வந்தது, விபீஷண பட்டாபிஷேகம் பண்ணதுனால இவருக்கு சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு தான் இது. இப்ப ராமனுடைய திருவுள்ளம் பூர்த்தி ஆச்சுன்றதுனால அவர் ரொம்ப சந்தோஷத்தோட எழுந்துள்ள இருந்தாருன்னு சொல்ற. அந்த ராமர் வெளியில தான் இருந்துட்டு இருக்க, லங்கா பட்டணத்துள்ள நுழையில, லங்கா பட்டணத்துள்ள நுழையாத வெளியில இருந்துட்டு லக்ஷ்மணனை விட்டு அனுப்பிச்சு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு, முதல்ல லக்ஷ்மணர் பட்டா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணார், அதுக்கப்புறமா மீதி பேர் இல்லாம பட்டாபிஷேகம் பண்ணா எல்லாம் முடிஞ்சு போச்சு. விபீஷணன் அங்கேருந்து வரையர் முடிஞ்ச உடனே அந்த மங்கள திரவியங்கள் என்னென்ன உண்டோ அத்தனை திரவியங்களையும் எடுத்துட்டு அக்ஷதையும் எடுத்துட்டு நீர் ஆசீர்வாதம் பண்ணணும் என்று ராமனிடத்துல வர, பெரியவாள்லாம் சுவாமி எல்லாம் எழுந்திரள் இருந்தாங்கனாக்கா கல்யாணம் ஆச்சுனாக்கா நாம் பெரியவாள்லாம் நம்ம கல்யாணத்துக்கு எப்பவுமே வரணும்னு எதிர்பார்க்க முடியாது, அவளுக்கு சௌகரியம் இருந்தா அவ வருவா இல்லைன்னா வரமாட்டா. நாம அந்த பசங்களை கல்யாணம் ஆன பசங்களை உபநயனான பசங்களை அழைச்சிட்டு போய் பெரியவாழ்ந்து போய் தட்ட சம்பிச்சு அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதே முறையில விபீஷணன் பண்ணார், இன்னைக்கு பண்ண பட்டாபிஷேகம் இருந்துட்டு இருக்கு, உம்முடைய அனுகிரகத்தினால நடந்தது, கிருத காரியம் சமிருத்தார்த்தம் திருஷ்வா ராமோ விபீஷணம் பிரதிஜக்ராஹத சர்வம் சத்யைவ பிரதிகாம்யாம். அவர் எல்லா மங்களம் மங்கள்யம் மங்களம் சர்வம் லக்ஷ்மணாயகவீரியவானே ததான் கிரஹீத்வா துர்ஷஹா ராகவாயன் நிவேதயதி. இந்த மங்களமான வஸ்துக்கள் எல்லாவற்றையும் எல்லா ராமனுடைய திருவடியில சமர்ப்பிச்சுட்டு கையை கட்டிட்டு நின்றேராம், ராமரும் ஆசீர்வாதம் பண்ணேராம், முடிஞ்சு போச்சு. இப்போ அனுமார் பக்கத்துல இருக்கார், லக்ஷ்மணர் பக்கத்துல இருக்கார், விபீஷணர் பக்கத்துல இருக்கார், எல்லாரும் ஒரே ஒரு அப்சல்யூட் சைலண்ட்ல இருந்துட்டு இருக்காளாம், ஒன்னும் பேசாத இருந்துட்டு இருக்காளாம். இவர் மேல எது முக்கியமா சொல்லணுமோ அத பத்தி வாயே திறக்காத இருந்துட்டு இருக்க, ராமவதம் பண்ண அடுத்த க்ஷணத்திலேயே இவர் சீதையின் இடத்துல நஜீவேயும் க்ஷணமபி வினாதாம் அசிதே க்ஷணான்னு அங்க ஒரு நாள் கதறிண்டு இருந்தேற, அவள் இல்லாத ஒரு கணம் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிடலாம் கதறிந்தேற, அந்த கதறிந்த மனுஷன் ராவணவதம் பண்ண உடனே தானே உள்ள ஓடி போய் அசோகவனத்துல ஓடி போய் சீதா பிராட்டிய கட்டின்னு இருக்குவானாமா, அப்பவே போய் தானே போய் அழைச்சிட்டு வர்றதோ இல்ல அனுமான கூட்டுன்னு அழைச்சிட்டு வான்னு சொல்றதோ எதானா பண்ணிருக்குவானாமா. சரி, அதெல்லாம் ஒன்னும் பண்ணல. அதுக்கப்புறம்தான் நாட்டும் இவர் கிருதகத்திய தன்னுடைய காரியத்தை முடிச்சதா இருக்கணும், சத்தியசுந்தராக இருந்திருக்கே சரணாகத ரட்சணம்ன்றது இவருக்கே ஏற்பட்ட ஒரு பெரிய தர்மம், அந்த தர்மத்துல இருந்து தொழிற்கூட நழுவாத இருக்கிறவ, ஆகையால இவர் கிருதகத்தியரானது விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்த பிற்பாடுதான் அப்பதான் இவருக்கு முக்கத்துல ஒரு பிரசன்னத்தை ஏற்படும், அந்த விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைப்போன்னு பட்டாபிஷேகமும் பண்ணி ஆயிப்போம். இப்ப விபீஷணனுடைய வசமாக ஆக்கப்பட்டது லங்கைஸ்வரியம், விபீஷண வசம் லங்கைஸ்வரியன்றார் சுவாமி தேசிகன். அப்பவும் சரி வந்தாய் போச்சு, பட்டாபிஷேகம் பண்ணி வந்து நிக்கிற, அப்பவும் ஒண்ணும் சொல்லல. இவருக்கு என்ன சொல்ல போறாரு என்ன சொல்ல போற, இவர் சொல்லாத எந்த ஒரு காரியமும் யாரும் செய்யறதுக்கு பயப்படுற, அப்ப முள்ள சொல்றா அனுமாரை பார்த்து,
తతశైలోపమం వీరం ప్రాంజలిం ప్రణతం స్థితం భువాచేతం వచో రామ హనుమంతం ప్లవంగమం అనుజ్ఞాప్య మహారాజం ఇమం సౌమ్య విభీషణం ప్రవిశ్య నగరీం లంకాం కౌశలం బ్రూహి మైథిలీం వైదేహ్యీ మాంచకుశలం సుగ్రీవం చ సలక్ష్మణం ఆచక్షవదతాం శ్రేష్ఠ రావణం చ హతం రణే ప్రియమేతదిహాఖ్యాహి వైదేహ్యా త్వం హరీశ్వర ప్రతిగృహ్యతు సందేశం ఉపావర్తితుమర్హసి. సొల్రే పెరుమాళ్ చక్రవర్తి తిరుమహన్ ஹனுமார் கையை கூப்பிட்டு நின்று இருக்கு, அங்கே காத்துட்டு இருக்க. ஹனுமாரை பார்த்து சொல்ற, இப்ப இந்த லங்காபட்டினம் முழுக்க விபீஷணனுடைய வசமாக ஆயிடுத்து. இனிமேல் லங்கை உள்ள காலை வைக்கிறதா இருந்தாக்கா விபீஷணனுடைய பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள போகணும். ஆகையால விபீஷணனிடத்துல ஒரு அனுமதி வாங்கிட்டு, நீ சொன்னையே அசோகவனத்துல சீதா பிராட்டி இருக்கான்னு சொன்னையே, அந்த அசோகவனத்துக்கு நீ போ. அந்த அசோகவனத்துல போயிட்டு சீதா பிராட்டிய பார்த்து ஒரு விஷயத்த சொல்லு. ராமர் சௌக்கியமா இருந்திருக்கேன்னு சொல்லு, சுக்ரீவனும் சௌக்கியமா, நான் சௌக்கியமா இருக்கேன்னு சொல்லு, சுக்ரீவன் சௌக்கியமா இருந்திருக்கான், மீது எல்லாரும் சௌக்கியமா இருந்திருக்கான்னு சொல்லு, ராவண வதம் பண்ணி ஆயி போச்சுன்னு சொல்லு. இது இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே சொல்லல. இத சொல்லிட்டு இந்த வார்த்தைய கேட்டு சீதா பிராட்டியினுடைய நிலை எப்படி இருந்துருக்கு, அவளுடைய ரியாக்ஷன் என்னன்றத என்னிட வந்து சொல்லு. அவ சீதா என்ன சொல்றான்றத என்னிட வந்து சொல்லுன்னுட்டார். இப்பவும் ஒரு சஸ்பென்ஸ் தான், இது மேல என்ன பண்றதுன்னு சொல்லாத நீ போய் சொல்லிட்டு வான்னு சொல்லிட்டார். இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் காத்துட்டு இருக்க, இந்த ஒரே ஒரு கட்டளைக்காக தான் காத்துட்டு இருக்கார் ஹனுமன். அவருக்குதான் தெரியும் சீதப்பட்ட வேதனை மொத்தம். அந்த அசோகவனத்துல அத்தனை ராட்சசிகளால சூழப்பட்டு அவெல்லாம் மிரட்டின மிரட்டல் மொத்தம் ஹனுமார் ஒருத்தர் தான் பார்த்தவர். மீதி யாரும் சுக்ரீவன் பார்க்கல, அங்கதன் பார்க்கல, ஜாம்பவான் பார்க்கல, எந்த பாங்கும் இத பார்க்கவே இல்லை. இது ஆகையால ஹனுமார் பார்த்த உடனே சரி நாமம் என்ன போய் சொல்லிட்டு வரணும்னு சொன்னார். அதே ஹனுமார் தான் இன்னைக்கு பிரார்த்தனை பண்ண எம் முதுகுல ஏறிண்டு வான்னு சீதா பிராட்டிய பிரார்த்தனை பண்ண, நான் உன்னோட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அப்ப என்ன பண்ணா ராமருக்கு ஏற்புடையதாக இருக்கும், ராமருக்கு ஒரு புகழ கொடுக்கும்படியாக இருக்கும்னா ராவண வதம் பண்ணி இலங்கை பொடியாக பண்ணி என்ன அழிச்சுட்டு போனேர்னா அதுதான் அவருக்கு ஏற்றமாக இருக்கும்னு சீதா பிராட்டி சொன்னா. சீதா பிராட்டி என்ன பிரார்த்தனை பண்ணாலோ அந்த பிரார்த்தனை பிரகாரம் எல்லாம் நடந்து போச்சுன்றத தான் போய் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப ராமர் விபீஷணனை விட்டு கூட சொல்லிருக்கலாம், சொல்லல, ஹனுமார விட்டு சொல்ல சொல்றேன். இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல சமாச்சாரம் சொல்றதுக்கு நம்மளை தேர்ந்தெடுத்தது நம்மளுடைய பாக்கியம் என்று ஹனுமார் நினைச்சேனா, உடனே ஓடி போயிட்டேரான் இங்கேருந்து. அடுத்த கஷணத்துல விபீஷணர் தான் பக்கத்திலே இருக்க, பர்மிஷன் வாங்கிட்டு அங்கேருந்து போயிட்டேரான். விருட்சமூலே நிராந்தாம் ராட்சசீபி பரிவிருதாம் நிபிருதா பிரணதா பிரஹ்வா சோபிகம் வியாபிவாத்யச த்ருஷ்வாதமாகதம் தேவி ஹனுமந்தம் மகாபலம் தூஷ்ணீமாஸ்ததா த்ருஷ்வா ஸ்மிருத்வா கிருஷ்ணாபவத்ததா சௌமியம் தஸ்யா முகம் த்ருஷ்வா ஹனுமன் ப்ளவகோத்தமான் ரமஸ்ய வச்சனம் சர்வம் ஆக்யாதுமுபசக்ரமே. அங்க போய் சீதா பிராட்டியினுடைய திருவடி வாரத்துல விழுந்து சேவிக்கிறேரா. அங்க பழக்கம் போல ராட்சசிகளால சூழப்பட்டவளாக இருந்துட்டு இருக்கா அசோக வனத்துல. அவ பாவம் தனியா இருந்துட்டு இருக்கா, பாவம் அப்படியே உடம்பெல்லாம் அழுக்கடைஞ்சு இருக்கு. ஒரே ஒரு புடவை அப்படியே, அந்த புடவையோட அப்படியே உடுத்திட்டு இருந்திருக்கா. அதை பார்த்த உடனே சேவிச்சுட்டு நிபிருதா பிரணதா பிரஹ்வா சோபிகம்ய அபிவாத்யத அபிகம்ய கிட்ட போற
கிட்ட போய் சேவிக்கிறேரா, சேவிச்சுட்டு தான் யாருன்றத அபிவாதனம் பண்ணி சொல்றே. நிபிருதஹா, நிச்சலம், அப்படியே ஒண்ணும் இல்லாத ஸ்தப்தமா இருக்கிறான், ஒரு வார்த்தையும் சொல்லாத அப்படியே இருந்துட்டு இருக்கிறான். அதோட மாத்திரமில்ல, பிரஹ்வஹா, அப்படியே குனிஞ்சுட்டு வணக்கத்தோட இருந்துட்டு இருக்கிறா. இது மூணு எதை சொல்றதுன்னு கேட்டா, கரணத்ரயத்னாலையும் மனோ வாக்கு காயம் மனசுனாலையும் சீதா பிராட்டின்றதுல சேவையை பண்ற, வாக்குனாலையும் சேவை அபிவாதனை பண்றதுனால வாக்குனாலையும் பண்ற, காயத்தினாலையும் சரீரத்தினாலையும் அப்படியே குனிஞ்சிட்டு நிக்கிறான். இது ஒரு ஆச்சாரிய ஆளுடத்துல பெரியவாழ்டத்துல போனோம்னா நாம எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறத காண்பிக்கிறேன். பெரியவாழ்ட போனோம்னா பெரியவாழ போய் சேவிக்கிறோம், சேவிச்சுட்டு நாம கையை கட்டிட்டு கையை கூப்பிட்டு நாம நிக்கணும். அவளா எதனா பேசினாள்னா அதுக்கப்புறமா நாம பதில் சொல்லணுமே தவிர, அவ நம்மளை பார்த்து பேசுற வரைக்கும் நாம வாய்மூண்டு இருக்கணும். நான் சேவிச்சு அபிவாதனம் பண்ணிட்டு வாய்மூண்டு இருக்கணும். அதே மாதிரி அபிவாதனம் பண்ணிட்டு இவர் வாய்மூண்டு இருக்கேன். அப்ப சீதா பிராட்டி பாக்குறாளா, முதல்ல ஒரு வாட்டி பாக்குறாளாம், பார்த்துட்டு வெறுமை இருந்துட்டாளாம். எத்தனையோ குரங்கு இது தோட்டத்துல இருக்கிறதுனால எத்தனையோ குரங்கு வந்திருக்கு, அந்த மாதிரி இது ஒரு குரங்கோ என்னமோன்னு நினைச்சுன்னு முதல்ல வாய்மூண்டு இருந்துட்டான். உடனே நினைச்சு பாத்துக்கிறாளாம், இந்த குரங்கு சாதாரண குரங்கு இல்லை, சாட்சாத் ஹனுமான் தான் இது. அன்னைக்கு நம்மளை வந்து பார்த்து நமக்கு எத்தனையோ விஷயம் சொல்லிட்டு போனாரே, அதே ஹனுமான் தான் தீர்மானம் பண்ணிட்டா. அது அபிவாதனம் வேற இவர் பண்ணிட்டதுனால வேற யாராகவும் இருக்க முடியாதுன்னு, ஏன்னா அப்பப்போ உள்ளுக்குள்ள இவளுக்கு பயம், யார் யாரெல்லாம் என்னென்ன வேஷம் வந்துட்டு இங்க வந்து பார்ப்பாளோ அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப தீர்மானம் பண்ண உடனே ஹனுமார் தான் தீர்மானம் பண்ணு, கிருஷ்ணா பவது, சந்தோஷம் அடைஞ்சுதான். அப்போ ஹனுமார் சீதா பிராட்டினுடைய முகத்தை பாக்குறேன். அன்னைக்கு சீதா பிராட்டினுடைய முகம் எப்படி இருக்கு, இப்ப சீதா பிராட்டினுடைய முகம் எப்படி இருக்குன்னு பாக்குறேன். அன்னைக்கு சீதா பிராட்டியனுடைய முகம் வேதனையோட இருந்துருக்கு. நம்மளுடைய அந்திம காலம் இந்த ராவணனுடைய லங்காபட்டினத்துல அசோக வனத்திலேதான் போயிட போறதோ என்னமோ தெரியல. தம்பத் முதல பத்ராட்சம் சிம்ம விக்ராந்த காமினம் தன்யா பச்சந்தி மேனாதம் கிருதஜம் பிரயவாதினம்னு பாக்கியம் பண்ணவாள்லாம் ராமனை பார்த்துட்டு இருக்கா. நமக்கு அந்த பாக்கியம் இல்லாத இருந்துருக்கு. நான் மறுபடியும் ராமனை பார்க்க போறோமோ இல்லையோ தெரியலையேன்னு ஒரு வேதனையோட இருந்திருந்த சீதா பிராட்டிய அன்னைக்கு பார்த்தேர் ஹனுமான், இப்ப பாக்குற சீதா பிராட்டி பாக்குறா. அப்படியே முகத்துல பூர்ண சந்திரன் மாதிரி, கலங்கமே இல்லாத சந்திரன் மாதிரி சந்தோஷமா இருந்துட்டு இருக்காளாம் இந்த சீதா பிராட்டி. என்ன அவளுக்கு சமாச்சாரம் தெரிஞ்சு போச்சு, ராவண வதம் ஆயிடுத்து அப்படின்னு. ராமஸ்ய வச்சனம், இப்ப அவ சொல்ற வரைக்கும் இருந்துட்டு அப்படி முள்ள ஏற இறங்க பார்த்துட்டு அப்ப சமாச்சாரம் சொல்ல ஆரம்பிக்கிறேராம். ராமஸ்ய வசனம் சர்வம் ஆக்கிரமே, ராமர் என்ன சொன்னாரோ சொன்னது மொத்தத்தையும் சொல்லிட்டு, ராமர் சௌக்கியமா இருந்துருக்கு, சுக்ரீவன் சௌக்கியமா இருந்துருக்கு, லக்ஷ்மணன் சௌக்கியமா இருந்துருக்கு, ராவண வசனம் பண்ணியாச்சு, நீ என்ன சொன்னியோ அதே மாதிரி பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிட்டு இந்த சமாச்சாரத்தை ஒன்னுட்டு சொல்ல சொன்னேன் சொல்லியாச்சு. அவ எதனா பதில் சொல்லுவாளா என்ன பண்ணா அப்படின்னா, ஏவ முக்தாது சாதேவி சீதாபருத்தும் அவ்வாக்குல இருந்து வார்த்தையே வெளியில வரலையாம். ஒரு பெரிய சந்தோஷம், என்ன பேசுறதுன்னு தெரியலையாம். நமக்காக இவ்வளவு பாடுபட்டு சேது பந்தனம் பண்ணி இத்தனை வானர சைன்யத்தோட லங்கைக்கு வந்து லங்கையில இத்தனை ராட்சதாளையும் அழிச்சு ராவணனையும் அழிச்சு நமக்காக காத்துட்டு இருக்காருன்னு இந்த சமாச்சாரத்தையும் வந்து சொல்றாருனாக்க, ராமர் எவ்வளவு காரியத்தை பண்ணிருக்காரு, அதுவும் தனக்காக பண்ணிருக்காருன்னு உடனே அந்த சந்தோஷத்துல அவளுக்கு வாக்கே வரலையாம், வார்த்தையே வரல. அப்படியே ஒரு சந்தோஷத்தினால அப்படியே வாய் நாக்கு தழு தழுக்கிறது, ஒன்னும் வார்த்தையே பேசாத இருந்துட்டு இருக்காளாம். அப்ப வார்த்தையே பேசாத இருக்கிறத பார்த்த உடனே ஹனுமான் கேக்குறேன், என்னாச்சு உனக்கு, நீ ஒன்னும் ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டேன்றிய. கிந்துவன் சிந்தையசே தேவி கிஞ்சமாம் நாபிபாஷத்தை, என்னோட பேச மாட்டேன்றிய. அன்னைக்கு நீ சொன்னிய வாதா தர்மம் அவாப்னுகி, நான் உன் முதுகெல்லாம் நான் வரலப்பா, நீ ஒரு துவாக்சாயம் பண்ணு, நான் இந்த இடத்துல இருக்கேன்றத ராமன் இடத்துல சொன்னேன்னா போறோம், ராமன் வந்து என்ன ஐச்சம் போவான் எல்லாம் சொல்லி அவ்வளவு வார்த்தை என்னோட பேசினவோ, இப்பேற்பட்ட நல்ல சமாச்சாரத்தை வந்து சொல்லிட்டு போய் எதிர நான் நின்று இருக்க, என்னண்ட ஒன்னும் வார்த்தை பேசாத இருந்துட்டு இருக்கேன்னு ஹனுமார் கேக்குறேனா. அப்ப முள்ள சொல்றாளாம், இப்ப
பிரகர்ஷவசமாபன்ன நிர்வாக்யாஸ்மி க்ஷணாந்தரம் நஹி பஸ்யாமி சத்ருஷம் சிந்தயந்தி ப்ளவங்கமா ஆக்ஷானகஸ்ய பவதோ தாதும் ப்ரத்யபிநந்தனம். நீங்க பேர்பட்ட நல்ல சமாச்சாரத்தை எனக்கு வந்து சொல்லிருக்க, இந்த சமாச்சாரத்தை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல வார்த்தை வரல. யாராலையும் எதிர்பார்க்காத, நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியம் இப்ப நடந்திருக்கு. இந்த ராவண வதம் நடந்திருக்குன்னா அதை காட்டுல சந்தோஷம் வேற ஒண்ணுமே இல்லை. அதனால வார்த்தை வரல. அதே சமயத்துல இன்னும் ஒன்னும் நான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன். அனுமான், நீ இப்ப ஏற்பட்ட நல்ல சமாச்சாரம் சொன்னதுக்கு உனக்கு இதுக்கு பரிசாக என்ன கொடுக்கறதுன்னு நான் யோசனை பண்ணியிருந்தேன். நானு அது எத்த கொடுத்தாலும் இதுக்கு தகுந்த மாதிரி ஆகாது. எது கொடுத்தாலும் உன்னை வந்து லோகத்துல இருக்கிற எதுலாம் உயர்ந்த வஸ்துன்னு சொல்றோமோ அத்தனை வஸ்துக்களையும் எது அந்த வஸ்துக்கள்ல எதை கொடுத்தா கூட அதுதான் இதுதானா இதுக்கு விலைன்ற மாதிரி ஆயிடும். உன்னை இழிவுபடுத்தின மாதிரி ஆயிடும்ன்றதுனால எத்த கொடுக்கறதுன்னு தெரியாத நான் முயற்சின் இருக்கேன். ஹிரண்யம் வா சுவர்ணம் வா ரத்மானி விவிதானி ராஜ்யம் வா த்ரிலோகேஷு ஏதம் அர்ஹதி பாஷீதம். நீ சொன்ன வார்த்தைக்கு ரத்தம் கொடுத்தாலும் போறாது, தங்கம் கொடுத்தாலும் போறாது, பொண்ணு கொடுத்தாலும் போறாது, இல்ல மூணு லோகத்தையும் ஒன்பசமாகவே கொடுத்தாலும் கூட போறாது. நீ பண்ண அப்பேற்பட்ட வார்த்தையை நீ சொல்லிருக்கு. இத சீதா பிராட்டி சொல்றாளா? சீதா பிராட்டி சொன்ன உடனே ஹனுமாருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். உங்க ரெண்டு பேருக்கும் கடவன் மனைவி, உங்க ஆத்துக்கும் உனக்கும் எப்படிப்பட்ட ஒரு சாமியன்றது இப்ப பார்த்தாதான் தெரியுது. அன்னைக்கு கண்டேன் சீதையின்னு போய் ராமனிடத்துல போய் சொன்ன கிஷ்கிந்தையில அப்பவும் இதே வார்த்தையை தான் அவர் சொன்னார். அப்பா ஹனுமானே, நீ இவ்வளவு பெரிய நல்ல வார்த்தையை வந்து சொல்லிருக்கியே, அதனால எங்க சீதா பிராட்டி போயிட்டாளோன்னு எல்லாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ இந்த இடத்துல பார்த்துட்டு வந்திருக்கேன்னு நீ சொன்னையே, இந்த சொன்னத்துக்கு எனக்கு பட்டாபிஷேகம் பண்ண போற ஐஸ்வர்யம் மொத்தத்தையுமே உனக்கு கொடுத்தா கூட அது ரொம்ப அல்பமா போயிடும். ஏக சர்வசபூதத்தை இது என்னையே உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி என்னை கட்டி தழுவிண்ட. நீ பெண்ணா போயிட்ட, நான் ஆணா போயிட்டேன், இல்லைன்னா சீதா பிராட்டி நீயும் என்ன கட்டி தழுவிட்டுருப்ப, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ கணவனும் மனைவியும் ஒரே ஒரு கருத்தோட, ஒத்த கருத்தோட இருந்துருக்காங்கன்னா இது எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? இந்த ஹனுமார் சொல்ற வார்த்தையை கேட்கிற சீதா பிராட்டி, சீதா பிராட்டி உடனே சந்தோஷப்படுறாளாம். இது அன்னைக்கு நீ சொன்னையே அதே மாதிரிதான் இப்போ சொல்ற. இவ்வளவு நாய் பேசுற, ஒரு பேசத்தே ஒரு பார்த்த கூட தப்பில்லாத பேசுற. எந்த சமயத்துல எப்படி அந்த பேசுறதுன்றது இருக்க, அந்த பேசுறதுல ஒரு மாடுலேஷன் முக்கியம். தப்பில்லாத பேசணும், அப்படியே நுற்று பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது. இதுல ஏத்த இறக்கத்தோட பண்ணணும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துருக்கு. அன்னைக்கு நீ பேசச்சே வேதனையோட பேசுற, இப்ப பேசச்சே சந்தோஷத்தோட பேசுற, சீதா பிராட்டியோட பேசச்சே பவ்யமா பேசுற, எப்படி பேசணுமோ அப்படிலாம் பேசுறதெல்லாம் பார்த்த உடனே உன் வார்த்தையே எனக்கு கேட்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னா. அதிலட்சண சம்பன்னம் மாதுரிய குணபூஷணம் புத்தியா கெட்டாங்கயா யுக்தம் தொமே வர்கதி பாஷிதும். இந்த மாதிரி பேசுறதுக்கு ஹனுமார் ஒத்தரப்பதான் முடியும், வேற யாராலையும் முடியாது அப்படின்னா. ஒரு புத்தி ஓணும்னா அதுக்கு அங்கங்கள் 8 அங்கங்களோட இருக்கணும். சில பேருக்கு சொன்னா எவ்வளவு நாய் சொன்னாலும் புரியவே புரியாது. சில பேர் கெட்டுன்னு புரிஞ்சிடும். இப்படி இருந்துருக்கு. இந்த புரிஞ்சுக்கிறதுன்றது ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட். இது வாத்தியாரா இருக்கவளுக்கெல்லாம் முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். நான் அந்த கிரகணம்ன்றது இருக்க, புரிஞ்சுக்கிறதுன்றது ஒண்ணு முதல் பார்ட். அடுத்தது என்ன பண்ணும், தாரணம். எல்லாம் சொன்னா சந்தம், 2 சந்தம் சொன்னா போனோம் வந்துடும், ஆனா 3 நாளே மறந்து போயிடும். அப்படி இல்லாத என்ன கத்துக்கிறோமோ கத்துக்கிறது அப்படியே மனசுல நிக்கணும், தரிக்கணும். அது கிரகணம் தாரணம் செய்வ ஸ்மரணம் பிரதிபாதனம். எந்த சமயத்துல அவசியமோ அவசியமான சமயத்துல எல்லாம் நுற்று இருக்கு. இதனால ஒரு வார்த்தை சொல்லணும்னா சத்நாமத்துல எங்கடா இருக்கு, வத்திரோ வத்திரோ இது சீனிவாசகான்ற பதம் எங்க இருக்குன்னு சொல்லணும்னாக்க, நான் விஸ்வம் விஷ்ணுல இருந்து சொல்லிட்டு வந்தாதான் எங்க சீனிவாசன் சொல்ல முடியும்னு சொன்னாக்கா அது பிரயோஜனம் இல்லை. ஆகையால எந்த இடத்துல சொல்லணுமோ அது ஞாபகம் வச்சிருந்து அந்த இடத்த சொல்லணும். ஸ்மரணம் பிரதிபாதனம். அதுக்கு அடுத்தது முக்கியமா விஷய வேண்டியது என்னன்னா, தான் தெரிஞ்சின்றத பிறருக்கும் புரியற மாதிரி நாம சொல்லணும்.
ஊகோபோக அப்போக அர்த்த விஜானம் தத்துவ ஜானம் ஊகம் படிச்சதுக்கு இந்த இடத்துல இதை அப்ளை பண்ணணும், இந்த ரூல்ஸ் அப்ளை பண்ணணும்ன்றத தெரிஞ்சுக்கணும். அப்போகம் அதே மாதிரி இந்த இடத்துல இந்த ரூல்ஸ் அப்ளிகபிளா ஆகாதுன்றதும் அவனுக்கு தெரியணும். ஊகோ அப்போகம் அப்போக அர்த்த விஜானம் தத்துவ ஜானம் அந்த வாச்சமோ என்ன வாச்சமோ வாச்சத்தினுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். அதனுடைய இம்ப்ளைடு மீனிங் என்ன இருக்கோ அதையும் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தோடையும் யார் தெரிஞ்சிருக்கானதோ அவன் தான் உண்மையாக அறிந்தவன். இதுக்கு ஒரு வாசிக்கிறதுக்கும் எட்டு அங்கங்கள் உள்ளன. இந்த எட்டு அங்கங்களோட வாசிக்கணும்ன்றத சொல்ற. இது ஹனுமார் பேசின வார்த்தையை கேட்ட உடனே சீதா பிராட்டி சொல்ற, உண்மையில சொல்ல போகணும்னா நீ தான் எட்டு அங்கங்களோட வாசிச்சவர்னு சொல்லி சந்தோஷமா அவருக்கு. ஸ்லாகனீயோ நிலசிய துவம்சுதா பரமதார்மீக. அன்னைக்கு நான் சொன்ன வாச்சா தர்மம் அவாத்மகின்னு நான் உன்னிடத்துல நீ ஒரு தர்மத்தை பண்ணு, வாக்தானம் பண்ணு, கர்மத்தை பண்ணுன்னு சொன்னாய். நீதான் இப்ப உண்மையான தர்மத்தை பண்ணவன், நீதான் தார்மிகன். ஸ்லாகனீயோ நிலசிய துவம்சுதா பலம் சௌகரியம் சுருதம் சத்வம் விக்ரமோ தாட்சம் உத்தமம் தேஜகாட்சமா திருதி ஸ்தைரியம் வினி தத்வஞ்சன சம்சயா தேஜத்து பொறுமை திருதி தைரியம் வினீதம் இப்படிப்பட்ட எத்தனையோ குணங்கள் எல்லாம், உயர்ந்த குணங்கள் எல்லாம் உன்னிடத்துல இருந்து எல்லாம் அது உன்னிடத்து அடைந்து உன்னை அடைந்து நிறம் பெறுகின்றன என்று சீதா பிராட்டி சொல்றாளாம். அப்புறமா ஹனுமார் இப்படி பாக்குறான், திரும்பி பார்த்தா அத்தனை ராட்சசிகளும் அங்க இருந்துட்டு இருக்கா, எல்லாரும் முகத்தை தொங்க போட்டு இப்படியே இருந்துட்டு இருக்காளாம். இந்த சீதா பிராட்டிக்கும் ஹனுமானுக்கும் நடக்கிற ஒரு சம்வாதம் இந்த பேச்ச கேட்டுட்டே இருந்துட்டு இருக்காளாம். அப்ப மறுபடியும் சீதா பிராட்டின் போய் பிரார்த்தனை பண்ணி கேக்குறா, கைய கூப்பிட்டு, நான் ஒரே ஒரு பிரார்த்தனை பண்றேன், இச்சாமி விவிதை காத்தை ஹந்து மே தாஹா சுதாருணா. இங்க இத்தனை ராட்சசிகள்லாம் இருந்துட்டு இருக்காள், அந்த ராட்சசிகள்லாம் நான் சிம்சுபா விருட்சத்து மேல இருந்துட்டு பார்த்தா உன்னை என்னென்ன மாதிரி மிரட்டினா எப்படி அழ வைச்சான்றது மொத்தத்தையும் நான் பார்த்துருந்தேன். நானு இவளை பார்த்த உடனே எனக்கு கோபம் கோபமா வருது. எனக்கு அன்னைக்கு உன்னை மிரட்டினத்துக்கெல்லாம் இவளுக்கு ஏதாவது ஒரு பிரதிக்கிரிய பண்ணணும்னு எனக்கு தோன்றது. அதுல ஒத்தி மிரட்டினா உனக்கு என்ன கேடு, நீ போய் என்னத்துக்கு பெரிய இவ்வளாட்டம் சொல்லிட்டு இருக்க, நீ ராவணன் கூப்பிடுறாருனாக்க போய் சேர்ந்துட வேண்டியதானே, அப்படி போகாத போயிட்டீங்கன்னா நாளை காத்தால எனக்கு டிஃபன் ஆயிடுவன் நீ ஜாக்கிரதை அப்படின்னு. அதுக்குள்ள இன்னொத்தி சொல்றேன், எல்லாரும் ரெடியா இருந்தோம், நாளை காத்தால சீதா பிராட்டி நமக்கு எல்லாம் ஆகாரம் ஆக போறான்னு. இப்படி எல்லாம் உன்னை மிரட்டினால அந்த மிரட்டின ராட்சசிகள் மொத்த பெரியும் நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்படணும் தெரியுமா? ராட்சசியோ தாருண கதா வரமே தத் பிரயச்சமே முட்டிபிஹி பாட்னி காதைஷ்ட விசாலைஷ்டைவ பாகுபிஹி ஜங்காஜான பிரஹாரைஷ்ட தந்தானாம் சைவ பீடனைஹி கர்த்தனைஹி கர்ணநாதானாம் கேதானாம் லுஞ்சனைஸ்ததா நிபாத்ய ஹந்துமிச்சாமி தவ விப்ரிய காரிணீஹி. தவ விப்ரிய காரிணீஹி, உனக்கு எதிராக உனக்கு கட்டப்படும்படியாக இவாள்லாம் காரியம் பண்ணா. அதே தினத்துல நான் இவாளெல்லாம் எட்டி உதைக்கணும், என் காலால எட்டி உதைக்கணும்னு ஆசையா இருக்கு, பழால் பழால்னு கன்னத்துல அரையணும்னு ஆசையா இருக்கு, நல்லா கைய நல்லா மடிச்சுட்டு கும் கும்னு குத்தணும் போல எனக்கு ஆசையா இருக்கு. இவ முடியெல்லாம் பிடிச்சு இழுத்து தலைமுடி ஒன்னு ஒன்னா பிச்சு போடணும்னு எனக்கு ஆசையா இருந்துருக்கு. அது மாத்திரம் இல்ல, இவ காது மூக்கு எல்லாத்தையும் கடிச்சு கொதறி அப்படியே ரத்தம் கொட்டி அவளை பார்க்கணும்னு ஆசையா இருந்துருக்கு. இவளை கீழே தள்ளி தும் தும்னு குதிக்கணும் போல எனக்கு ஆசையா இருக்கு. இதுக்கெல்லாம் நீ பர்மிஷன் கொடுக்கணும். இப்படி பண்ணாதான் அன்னைக்கு அவ ஒன்ன பண்ண ஒரு கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு பிரதியா ஆகும், அப்பதான் எனக்கு மனசுக்கு சாந்தி வரும், நீ எனக்கு இதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் என்று ஹனுமார் கேட்கிறேரா. இத சொன்ன உடனே அவர் ஒரு நிமிஷம் அப்படியே யோசனை பண்றாளாம் சீதா பிராட்டி. என்ன வார்த்தை பார்த்தா ஹனுமாருடைய திருஷ்டியில பார்த்தா அவர் கேட்டது எல்லாம் சரியாதான் இருந்துட்டு இருக்கு.
ஆனா உண்மையில இவெல்லாம் ஐயோ பாவம், இந்த ராட்சசிகள்லாம் ஐயோ பாவம். இந்த ராட்சசிகளை போய் இவர் சொல்றாரு என்ன, மைவம்வத மகாபாஹூ தெய்வீஹ்யேதா பராகதி பிராப்தம் தூதோகன்மயை ததிதி நிச்சிதம். இது என்னப்பா இவ்வாழ போய் சொல்ற, ராவணன் வெய்ய சொன்னாக்க ராவணன் வெய்யறான். இது யார் எய்தாளோ அவளை விட்டுட்டு அம்பு வெய்யற மாதிரி நம்ம இருந்துட்டு இருக்கு. ராவணன் என்ன சொன்னானோ அத்தை செஞ்சுட்டு இருக்கா, நீ இவளெல்லாம் வெய்யி சீதையை வெய்யின்னு சொல்லி சொல்லிருக்கா, சீதையை மிரட்டுன்னு சொல்லிருக்கா, மிரட்டின்னு இருக்கா, அவ்வளவுதானே தவிர. இப்ப விபீஷணன் வானா சீதையோட இரு சௌக்கியமா இரு, நீ அவளை ஒன்னும் மிரட்டக்கூடாதுன்னு விபீஷணன் சொன்னா, விபீஷணன் என்ன சொல்லிருக்காரோ அதைதான் இவன் பண்ண போறாளே தவிர வேற ஒன்னும் கிடையாது. இவாளை போய் இவாளுடைய என்ன தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ பண்ற, நீ அதோட மாத்திரம் இல்ல. சரி, அன்னைக்கு நான் இவ்வளவு கஷ்டம் வந்தது அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவ்வளவு கஷ்டம் வந்ததுக்கு காரணம் இவாள் இல்ல, என்னுடைய ஒரு விதி, என்னுடைய விதியினால இப்படிப்பட்ட கஷ்டம் வந்ததே தவிர வேற ஒண்ணும் இல்ல என்று சீதா பிராட்டி சொல்றாளாகும். மைவம்பத மகாபாகும் தெய்வீகாபராகதி பிராப்தம் தோ தசாயோகானு மயை ததிதி நிச்சிதம். தாசீனாம் ராவணஸ்யாஹம் மர்ஷயாமீஹ துர்பலா அஜ்ஞப்தா ராட்சசேனேஹ ராட்சஸ்யாஹ தர்ஜயந்தி மாம். அப்படியே இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், நீ சொல்ற பிரகாரம் பாபானாம் வா சுபானாம் வா காரியம் உன்னுடைய எண்ண பிரகாரம் இவா மொத்த பேரும் தப்பு காரியம் பண்ணிந்தவாளாக இருந்தாலும் இருக்கட்டும், என்னுடைய எண்ண பிரகாரம் சுபம், இவாளா உண்மையா எதுவும் பண்ணல, ஏதோ ராவணன் சொல்லிதான் பண்றா, இவாளுக்கு என்னிடத்துல எந்த விதமான துரெண்ணமும் கிடையாதுன்னு என் திருஷ்டியாக இருந்தாலும் கூட சரி. பிளவங்கமா கொல்லவே தகுந்தவாளாக இருந்தாலும் கூட, தண்டிக்க தகுந்தவாளாக இருந்தாலும் கூட, என்ன ஒருத்தர் தண்டனை தண்டிக்க தகுந்தவாளை தண்டனை பண்ணாத விட்டுட்டாள்னாக்கா அதுவும் தப்பு. ஆகையால இவ தண்டிக்க தகுந்தவாளாவே இருந்தாலும் கூட என்னிடத்துல சரணாகதி பண்ணதுனால காரியம் கருணமார் ஏன நகச்சின் அபராத்தி. ஹனுமாரை பார்த்து ஆரியன்னு சொல்ற, உத்தம ராவண சொல்ற வார்த்தையை சொல்லி ஹனுமார சொல்றா சீதா பிராட்டி, நீ இவ விஷயத்துல கிருப பண்ணணும். நகச்சின் அபராத்தி, லோகத்திலயா யார்தான் தப்பு பண்ணதவாளாக இருந்திருக்கா, இவ விஷயத்துல கிருப பண்ணணும் என்று சொல்ற. இந்த சரணாகத ரக்ஷணம் இருக்க இது ரொம்ப உத்தமமான ஒரு காரியம். உனக்கு தெரியாதா, ஒரு காலத்துல ஒரு வேடுவன புலி திரத்திண்டு வந்தது, புலி திரத்திண்டு வரச்சே புலிக்கு மரம் ஏற தெரியாதுன்னு சொல்லிட்டு அந்த வேடுவன் மரத்து மேல ஏறிட்டான். மரத்து மேல ஏறிண்டா மரத்து மேல ஒரு கரடி ஒண்ணு உட்காந்து, அந்த கரடி இந்த இவன் வந்ததை பார்த்த உடனே பயந்துடுச்சு. இவன் பயந்துட்டான், ஐயோ இங்க கீழே புலி இருக்கேன்னு வந்தா மேல கரடி உட்காணுன்றிருக்கே என்ன பண்றதுன்னு அவன் பயந்தானா. அப்ப கரடி சொல்லித்தான், நான் பாத்துக்கிறேன் நீ விசாரப்படாதேன்னு சொல்லித்தான், நீ என்னிடத்துல பயப்படாதேன்னு. அவன் மரத்து மேல ஏறி உட்காணுந்தான். அப்ப புலி சுத்தி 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 வந்திருந்தான். கரடியை பார்த்து புலி கேட்டுதான், கரடி தபாரி இவன் வந்து வேடுவ குலத்துல பிறந்தவன், என்ன வேட்டையாடுறதுக்கே வந்தவன், இப்ப ஏதோ வில்லு கில்லு அப்ப எதுவும் இல்லாத போயிட்டு இருந்தால இவன் அவனை தெரிச்சுட்டு வரத்தே ஓடி வந்துட்டான். அப்ப எனக்கு ஆகாரமா வேண்டியவன் என்னுடைய எதிரி, அவனை கீழே தள்ளிடு, மரத்துல இருந்து கீழே தள்ளிடு, நான் அவனை தாட்டு போயிடுறேன், விட்டு போயிடும் அப்படின்னு. அப்ப கரடி சொல்லிட்டு நான் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னிடத்துல அடைக்கலமாக வந்துட்டான், என்னிடத்துல சரணாகதி பண்ணிட்டான், நான் அவனை கீழே தள்ள முடியாதுன்னு கரடி சொல்லு. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு கரடி நல்லா தூங்கித்தான். கரடி தூங்கிட்டு இருக்கச்சே இந்த புலி சொல்லித்தான் மனுஷனை பார்த்து, இந்த கரடியை கீழே தள்ளிடு, நான் கரடி மாம்சத்தை சாப்பிட்டுட்டு நான் பட்டு போயிடுறேன், நீ பாட்டுக்கு நீ அப்புறமா உங்க ஊருக்கு போயிடலாம், கரடியை தள்ளிடு அப்படின்னு. இந்த மனுஷன் வாய்மூண்டு இல்லாத இவன் என்ன பண்ணிட்டான், இவனுக்கு புத்தி இவ்வளவுதான், இவன் அந்த கரடியை கீழே தள்ளினான். அந்த தூங்கிட்டு இருக்கிற கரடியை மேலேந்து கீழே தள்ளினா கூட அந்த கரடிக்கு சாமர்த்தியம் உண்டு, அது வேற ஒரு களையை பிடிச்சிட்டு மேல ஏறி வந்துட்டான். இது வேறி வந்த பிற்பாடு அந்த கரடி பார்த்து இவனை ஒண்ணுமே சொல்லல. இப்ப புலி கரடியை பார்த்து சொல்லித்து,
ஓ இவன் மனுஷன் புத்தி பார்த்துட்டியா, நீ அடைக்கலம் கொடுத்த உன்னையே கீழே தள்ளிட்டு தான் போகணும்னு பாக்குறான், இப்ப வேணா சொல்லு அந்த மனுஷனை கீழே தள்ளிடுன்னு கேட்டுதான். இப்ப கூட நான் தள்ள மாட்டேன் அப்படின்னா அது இந்த சீத்த சொல்றதுக்கு பாபா நம்பா சுபா நம்பா வதர்ஹாணாம் பிளவங்கமா. அந்த மனுஷன் முதல்ல அடைக்கலமாக புகுந்தான், அவன் ரெண்டாவது அடுத்த காரியம் தனக்கே புகுந்த இடத்துக்கே துரோகம் பண்ணான். அப்படி துரோகம் பண்ணவனாக இருந்தாலும் கூட பாப்பா நாம் வாழ்றதுக்கு துரோகம் பண்ணவனாக இருந்தா கூட நான் இவனை ஒரு காலம் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கரடியே பண்ணச்சே நாம போய் நம்மளிடத்துல அன்னைக்கு திருஜட்ட சரணாகதி பண்ணச்சே இவளோட சேர்ந்து மொத்த பேரோடையும் சரணாகதி பண்ணிருக்காள், அந்த சரணாகதி பண்ணவாள ரட்சிக்காத நான் இருக்கலாமா, ஆகையில தயவு செஞ்சு இவளை ஒன்னும் பண்ணாதையும் என்று ஹனுமானிடத்துல சீதா பிராட்டி சொல்றாளாம். இங்க ஒரு சூக்ஷமான ஒரு விஷயத்த பார்க்கணும், இது சரணாகதி எப்ப பண்ணிருக்கா, திருஜட்ட அப்பவே பண்ணிட்டா. பவேயம் சரணம் ஹி வகான்ற திருஜட்டது எனக்கு இந்த மாதிரி ஒரு சொப்பனம் கிடைச்சது கண்டன் தானே, ராவணனுக்கு அழிவு வரப்போறது, அந்த வழி அழிவுலேருந்து நம்மளை ரட்சணம் பண்றதுக்கு அலமேஷா பரித்தாகும் ராகவாத் ராட்சசீகணம்னு இந்த ராட்சசிகளுடைய கூட்டம் மொத்தத்தையும் காப்பாத்துறதுக்கு ராவணிடத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு சீதையே நாம சரணமாக அடையணும்னு சொல்லி திருஜட்டா சொல்லி சரணாகதி பண்ணா. அப்ப எல்லாருமா சேர்ந்து பண்ண சரணாகதி. அதுக்கப்புறமா சரணாகதி பண்ண பிற்பாடு இவ தப்பு பண்ணாத இருந்திருக்காளா, அதுக்கப்புறமாவும் எத்தனையோ நாள் சீதா பிராட்டிய மிரட்டின்னு தான் இருந்திருக்கா. அப்ப இது சரணாகதி பண்ண பிற்பாடு தப்பு பண்ணாக்கா அந்த தப்பு பண்ணவாளுக்கு அந்த சரணாகதி பலிக்குமா பலிக்காதான்னு ஒரு கேள்வி வருது. தப்பு பண்ணிருந்தா கூட அப்ப பெருமாள் அனுகிரகம் பண்றா, யார் சரணாகதி பண்றாளோ அவளுக்கு அவளுக்கெல்லாம் லகு தண்டனை கொடுத்து அவளுக்கும் ஒரு அனுகிரகம் பண்றேன். லகு தண்டனைன்னா அவிதேய புத்திரா பவந்தி அவிதேய பாரியா பவந்தி என்பதாக சொல்லுகின்ற. இப்ப நாம சரணாகதி பண்ண பிற்பாடு நாம தப்பு பண்ணமானாக்கா அந்த தப்பு பண்ணத்துக்கு மறுபடியும் பிராயஷ்சித்தம் பண்ணிக்கணும், இல்ல அந்த பிராயஷ்சித்தமும் பிராயஷ்சித்த பிரபத்தியும் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு மனசு இல்லாத கல்லஞ்சர்களாக நாம இருந்தோமானால் அப்போ பெருமாள் என்ன பண்றாருன்னா ஏதோ தேகா இந்த தேகாவதானத்துல மோட்சம் கொடுக்கணும்னு சொல்லிதான பிரார்த்தனை பண்ணிருக்க ஆச்சாரியால் நமக்காக இந்த தேகாவதானத்துக்குள்ளேயே இந்த தேகம் விடுறதுக்குள்ளேயே அவளுக்கு குட்டி குட்டியா ஒரு தண்டனையை கொடுக்கிறார். வேலிட்டு பாய்ச்சும் முள்ளிட்டு பார்க்கும் போலே வேல ஏற்றி கழுவுல ஏத்த வேண்டிய ஒரு தண்டனைக்கு ஒரு சின்னதா ஒரு முள்ள குச்சிட்டு அந்த தண்டனை பண்ணியாச்சு உனக்கு குத்தாச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கும். இவளுக்கு எல்லாம் எப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கிறேன்னா அவிதேய புத்திரா பவந்தி அவிதேய பாரியா பவந்தின்னா அவ கல்யாணம் ஆகி அவ பசங்கள்லாம் இருக்காளே இவ சொன்ன வார்த்தையை கேட்காத இருப்பாளாம். நான் என்ன நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது நான் பாட்டுக்கு நான் பாத்துக்கிறேன் நாங்கள்லாம் இண்டிபெண்ட் என்று சொல்லிக்கிறவளா இருப்பாளாம். இதை காட்டிலும் கட்டம் வேற ஒன்னும் வேணாமா. சரி பசங்க கேட்காத போனா போட்டோம், நம்மளோட வந்திருக்காள் மனைவி அவளும் கேட்க மாட்டாளாம். அவிதேய புத்திரா பவந்தி அவிதேய பாரியா பவந்தின்னா இது நம்ம பாபம் பண்ணிருந்தா தான் நம்ம சொல்ற வார்த்தையை, புண்ணியம் பண்ணிருந்தோம்னா நம்ம சொல்ற வார்த்தையை மனைவி கேட்பாளாம். இது இப்ப அதுக்காக இது தண்டனை, நாம பண்ணின பாபத்துக்கு தண்டனை இப்படிப்பட்டெல்லாம் கொண்டு பண்ணிடலாம். கஞ்சா பவந்தி காணா பவந்தின்னு குருடனாகவும் நொண்டியாகவும் ஆக்கி கடைசியில மோட்சத்தை கொடுக்குறேன்னு சொல்ற. இப்ப இந்த ராட்சசிகளுக்கெல்லாம் திருஜட சரணாகதி பண்ண பிற்பாடு இன்னைக்கு சீதா பிராட்டி அனுகிரகம் பண்றான். இப்ப அதுக்கப்புறமா எத்தனையோ நாள் பிராட்டியினுடைய பிராட்டி இடத்துல அபச்சாரப்பட்டிருக்கா, அந்த அபச்சாரத்துக்கெல்லாம் ஒன்னும் வழியே கிடையாதா, என்ன சமாச்சாரம், கட்டாயம் வழி இருந்துருக்கு. என்ன வழி தெரியுமல்லையோ, ஹனுமார் கேக்குறேன், ஹனுமார் என்ன கேக்குறேன், இத்தனை பேரையும் அடிக்கணும் ஒடிக்கணும் குத்தணும்னு எல்லாம் ஒருசா சொல்லிட்டு வர்ற ஹனுமார் கேக்குறது மொத்தம் சத்தியமான விஷயம். இதுக்கு சீதா பிராட்டி என்ன பதில் சொல்ல போறான்னு நினைச்சிட்டு இவ மொத்த பேரும் அப்படியே ஒரே டென்ஷனோட இருக்காள். அந்த டென்ஷன் தான் இவளுக்கு கொடுக்குற தண்டனை. ஒரு கால் சீதா பிராட்டி பர்மிஷன் கொடுத்து உனக்கு என்ன வேணுமோ அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டாக்க நம்ம கத்தி என்ன ஆக போறதுன்னு அவ மொத்த பேரும் பயந்துட்டு இருக்காள். அந்த ஒரு க்ஷணம் அந்த பயத்தை ஏற்படுத்திருக்க, அந்த பயத்தை ஏற்படுத்தி அந்த அபச்சாரத்துக்கெல்லாம் ஒரு தக்க தண்டனையை கொடுத்துட்டா என்கிற ஒரு சூக்ஷ்மமான ஒரு அர்த்தத்தையும் நாம இந்த இடத்துல பார்க்கணும். சரி இதெல்லாம் சரி, நான் ராமருக்கு என்ன சமாச்சாரம் சொல்லணும்ன்றத சொல்லலையே, இது ஹனுமா கேட்கிற வார்த்தை. அப்போ சீதா பிராட்டி சொல்ற, சாப்ரமே திரட்டும் இச்சாமி பர்தாரம் பக்தவத்தலம், ராமனை
பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, வேற ஒண்ணு வேணும் சொல்லிட்டு. இந்த வார்த்தைக்கு வந்து தான் நான் காத்துட்டு இருக்கேன், ஓடி போயிட்டேன் லக்ஷணத்துல இருந்து அங்கேருந்து. பூர்ணச்சந்திர முகம் ராமம் திரட்சம் சிதமித்ரம் ஹதாமித்ரம் சதீபேந்திரம் சுரேஸ்வரம். ரொம்ப சீக்கிரமாவே நீ பார்க்க போற, நீ அதுல ஒண்ணு சந்தேகமே படாத, இதோ இப்ப போலாம் பார்த்து நான் போறேன்ட்டு இங்கேருந்து ஓடி போயிட்டே அங்க போன ராமர் இருந்திருக்க, ராமர் இடத்துல போய் இருந்திருக்க, அங்க பக்கத்துல விபீஷணன் இருக்க, சுக்ரீவன் இருந்திருக்க, ரங்கதன் இருக்க, அத்தனை பேர் நடுவில் தொப்புன்னு வந்து குதிச்சு சொல்றா. தமுவாஜ மகா பிராஜ்யப்ளவங்க மகாராமம் கமலபத்ராட்சம் வரம் சர்வதனுஷ்மதாம் தாம் தேவீம் சோகசந்தாஸ்வம் தப்தாம் திரட்டுமர்ஹதி மைதிலீம் மைதிலீ விஜயம் ஸ்ருத்வா திரட்டும் த்வாம் அபிகாங்க்ஷதி. நான் போய் நீ என்னென்ன சமாச்சாரம் சொன்னோ மொத்தத்தையும் சொன்ன, நீர் இப்படி ஜெயத்தை அடைந்தவராக இருந்திருக்கிற உண்மை பார்க்கணும்னு ஆசைப்படுறா சீதா பிராட்டி, இதுதான் போய் சொன்ன. இத சொன்ன உடனே ராமர் எவ்வளவு சந்தோஷப்படணும், அது ஒன்னும் பண்ணலையா. ஹேவமுக்தோ ஹனுமத ராமோ தர்ம பிரதாம்பரம் ஆகச்சது சகசா தியானம் ஆகச்சத் சகசா தியானம் ஈஷத் பாஷ்ப பரிப்ளுதா அப்படின்னு கண்ணு ஜலம் வரதான் சொல்லி உண்டு. யோசனை பண்றேரம் மேலையும் கீழையும் பாக்குறேரம் என்ன பண்றதுன்னு தெரியலையா. ஒரு மூச்சு விடுறேராம், அப்படியே மூச்சு விட்டுந்து என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியாத சொல்லி சொல்றாம். சதீர்க்கம் அபினிஸ்வஸ்ய ஜகதீம் அவலோகயன் அப்படி பெருசா ஒரு பெருமூச்சு விட்டுண்டு கீழே பார்த்துண்டு தலைய பார்த்துண்டு ஒரு வார்த்தையை சொல்றேராம். அவ என்னத்துக்கு மூச்சு விடுற அப்படின்னா அவருக்கு பெரிய யோசனை. தனக்கு தெரியும் சீதா பிராட்டி மகாபதிவிரதையாக இருந்திருக்கா, ராமனை தவிர வேற யாரையும் நினைக்காதவளாக இருந்திருக்கான்றது ராமருக்கு தெரியும். ஆனா லோகத்துல இருந்திருக்கிறவன் ராவணனுடைய கிரகத்துல 11 மாசம் 12 மாசம் அங்க இருந்திருக்கான்னாக்கா, அதுவும் ராவணனும் ஒரு காமுக்கன், அவன் வீட்டுல அவள் இருந்திருக்கான்னா இத்தனை நாள் அவள் பதிவிரதையா அவள் எப்படி நல்லபடியா இருந்திருப்பான்னு எல்லாரும் வம்பளப்பாளு. இதுக்காக நாம சில வார்த்தைகள்லாம் மேல சொல்ல போறோமே, இந்த வார்த்தையை எப்படி சொல்றதுன்னு தெரியாத ஒரு வேதனையும், இந்த வேதனையினால ஒரு பெருமூச்சு, அந்த வார்த்தையை சொல்றதுக்கு மனசு வரல, அதுக்காக அதுக்கு ஒரு ட்ரையல் மாதிரி பாத்துக்கிறேறான், கீழே குனிஞ்சு பாத்துக்கிறேறான். அப்ப பக்கத்துல விபீஷணன் இருக்கிறா, விபீஷண இடத்துல பார்த்து சொல்றான், திவ்யாங்கராகாம் வைதேகீம் திவ்யாபரண பூஷிதாம் இக சீதாம் சிரஸ்நாதாம் உபஸ்தாபயமாச்சிரம். விபீஷணன் நீ போய் ஒரு காரியத்தை பண்ணு, ஹனுமான் இடத்துல சொல்லல இது. ஏன்னா விபீஷண இடத்துல கட்டுப்பாட்டுல தான் சீதா பிராட்டி இருந்துருக்கா, லங்கை சரியா விபீஷணன் வசமாக இருந்திருக்க அப்படின்னால விபீஷண இடத்துல சொல்ற. விபீஷணன் நீ போய் ஒரு காரியத்தை பண்ணு, என்ன பண்ணணும் அடியன் காத்துட்டு இருக்கேன்னு சொல்றோம். நன்னா குளிச்சுட்டு நிறைய திவ்யாபரணங்கள் தலையெல்லாம் நன்னா வாரிண்டு உயர்ந்த பட்டுப்புடவையெல்லாம் உட்டிண்டு நிறைய உன்னிடத்துல என்னென்ன ஆபரணங்கள் இருக்கோ அத்தனை ஆபரணங்களையும் பூட்டிண்டு அவ சீதையை இங்க அழைச்சிட்டு வான்னு சொல்றாரு. இத போய் விஜயாபனம் பண்றேர் விபீஷணன் சீதா பிராட்டியின் இடத்துல. சீதா சொல்றா, அவன் நினைச்சிட்டு இருக்கா பாவம் சீதா பிராட்டி. ஹனுமான் வந்து சொன்ன உடனே தோ ராமனே தோ ஓடி வந்துருப்பாரு, தன்னை வந்து அசோக வனத்துல இருந்து அழைச்சிட்டு போறேன்னெல்லாம் அவன் நினைச்சிட்டு இருக்கா பாவம். ஆனா அவர் விபீஷணரை விட்டு அனுப்பிச்சு நல்லா குளிச்சுட்டு மங்கள ஸ்நானம் எல்லாம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பிக்கிறார். இத பார்த்த உடனே கொஞ்சம் கெஞ்சரா விபீஷணன் இடத்துல போய் ஏவ முக்தாது வைதேகி பிரத்யுமாத விபீஷணம் அஸ்நாத்வா திரட்டுமிச்சாமி பர்த்தாரம் ராட்சசேஸ்வரா. நான் இப்படியே போய் ராமனை பாக்குறேன், இது குளிச்சுட்டு குளிச்சுட்டு அப்புறமா ஆபரணம் எல்லாம் போட்டு 10 மாசம் 14 வருஷம் ஆச்சு என் தலையை வாரி, அதுல மரவுரியா வேற இருந்துருக்கு, இப்ப தலையெல்லாம் வாரிண்டு செங்கா செண்டெல்லாம் போறதுன்னாக்கா அது ரொம்ப நாள் ஆகும். அதோட இல்ல, எனக்கு இப்படியே போய் ராமனை பாக்கணும்னு ஆசையா இருக்கு, ராமனை கட்டிக்கணும்னு ஆசையா இருந்துட்டு இருக்கேன், நான் இப்படியே போறேன் என்ன கேக்குறா சீதா பிராட்டி விபீஷணன். அதுக்கு விபீஷண சொல்றேன், தஸ்யா தத்வசனம் ஸ்ருத்வா பிரத்யுவாச விபீஷணஹ
யசாஹராஜா பர்த்தாதே தத்ததா கர்த்துமர்ஹசி. ராமர் என்ன சொல்றாரோ அதுதான் நீ பண்ணணும், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் ராஜா, அவர் பர்த்தா, அவர் ராஜாவா இருக்கிறதோட மாத்திரமில்ல உனக்கு கணவராகவும் இருந்திருக்க. கணவன் என்ன சொன்னானோ அதைதான் பதிவிரத்தையா இருந்திருக்கிற பத்னி பண்ணணும். அவ கணவன் பட்டுப்புட உறுத்திட்டு வரணும்னா பட்டுப்புட உறுத்திட்டு வரணும், நீ சாதாரண புடவை போறோம்னா சாதாரண புடவை உறுத்திட்டு வரணும், அப்படிதான் பண்ணணும். ராமர் உன்னை இப்படி பார்க்கணும்னு விரும்பல. ஆகையில் நான் இப்படி பாக்குறேன்னு சொல்லி சொன்னையானாக்க அது நான் சொல்ல முடியாது. எனக்கு அவர் ராஜாவா இருந்திருக்கார். நான் இன்னைக்கு விபீஷணனுக்கு லங்கைக்கு ராஜாவா இருந்தா கூட எனக்கும் ராஜாவாக இருந்திருக்கிறபடினால அவர் என்ன சொல்றாரோ அதுதான் செய்யணும், நீ அப்படியே வா அப்படின்னு சொல்லிட்டாரோ. இந்த சீதா பிராட்டிக்கு அலங்காரம் பண்றதுக்கு அப்சரசுகள்லாம் வந்துட்டாளா ரொம்ப திலோத்தம அப்படின்னு இந்த ராட்சச கூட்டத்துக்கெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ண தெரியும்னு தெரியாது. ஆகையில அப்சரசுகள்லாம் மொத்த பேரும் வந்துருக்காளா, இவளுக்கு மங்களஸ்நானம் பண்ணி விபீஷணனுடைய ஆம்டியாலே மங்களஸ்நானம் பண்ணி வச்சு அப்சரசுகள்லாம் வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி அமக்கமா நடக்கிறது. அவளை வந்து அங்கேயிருந்து அழைச்சிட்டு வராறா, ஒரு மூடு பல்லக்குல சீதா பிராட்டிய உட்காந்து வச்சு அழைச்சிட்டு வர. அவன் பார்த்தோம்னாக்க புடவை ஒட்டின் இருக்கா, அந்த அதுல ஒரு வெள்ளித்து புடவையால முகத்தையும் மூடிட்டு அதுலயும் மூடு பல்லக்குல வந்துட்டு இருக்கா. ரெண்டு பக்கமும் பரேடு மாதிரி ரெண்டு பக்கமும் பார்த்தோம்னாக்கா மிலிட்ரி மாதிரி எல்லாரும் கையில கொம்பு வேலு இதெல்லாம் ஏந்திண்டு எல்லாரும் வந்துட்டு இருக்காளாம். இது பார்த்து மூடு பல்லக்குல வந்துட்டு இருக்கச்சே விபீஷணர் அங்கேருந்து வரையறான். அதுக்கு முன்ன முன்ன ஓடி போய் ராமனிடத்துல சொல்றாரு, நீ என்ன சொல்றாரோ அதே மாதிரி சீதா பிராட்டி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தாமாங்க தாம் உபசிருத்திய ரட்சோ கிருஹஜிரோஷி தாம் ரோஷம் ஹர்ஷஞ்ச தைன்யஞ்ச ராகவாம் பிராபசத்ருஹா. அவருக்கே தெரியுது சீதை வரேன்றது தெரியுது, அந்த சம்பிரபத்தை பார்த்த உடனேயே தெரியுது. ஆனாலும் சொல்லட்டும் விபீஷணன் வந்து சொல்லட்டும்ட்டு அது வரைக்கும் வாய்மூண்டு இருந்துருக்கான். அக்ரூரர் கிருஷ்ணன் இடத்துல போய் சொல்றார், கம்சன் ஒன்னு ஆயிச்சுண்டு வர சொல்லி நீ சொல்றான்னு சொன்ன அந்த சமாச்சாரத்தை சொல்றதுக்காக கிருஷ்ணன் இடத்துல போற. அப்ப கிருஷ்ணன் இடத்துல போகச்சேயே அக்ரூரர் நினைச்சுண்டு போறேன், நான் போவேன், நான் போனேன்னாக்கா துரேந்து பார்த்து விழுந்து சேவிப்பேன், கிருஷ்ணனை சேவிப்பேன். கிருஷ்ணன் அங்க உட்கார்ந்து இருப்பேர், மாட்டோட புல்லாங்குழல் ஊதிட்டு இருப்பேர், மாட்டோட இருந்துட்டு இருப்பேர், அவனோட இருந்துட்டு இருப்பேர், அப்படி இப்படிலாம் நினைச்சுட்டு பார்த்துட்டு என்ன போன உடனே நான் காலில் துபில்னு காலில் விழுவேன். விழுந்த உடனே ஏந்து நின்று அக்ரூரான்னு சொல்லி என்னை தூக்கி பிடிச்சிட்டு அரணச்சி பேர் அப்படி எல்லாம் சொல்லிட்டு போறவர் அக்ரூரர் போறார். அதே மாதிரி நடக்கவும் நடக்கிறது அக்ரூரருக்கு. அந்த மாதிரி சீதா பிராட்டிக்கும் எண்ணம் இருக்காதண்ணா. சீதா பிராட்டி சரி அப்பவே நினைச்சா உள்ள வந்து பாப்பேன்னு நினைச்சா, சரி உள்ள இல்லா போட்டோம், அவர் வனவாசம் பண்றவர், நாட்டுள்ள வரமாட்டேர், ஆகையால் அதனால சத்திய பிரதிஜரா வெளியிலேயே இருந்துருக்கார், லங்கைக்கு வெளியிலேயே இருந்துருக்கேன்னா. நான் அந்த சிபிகையில வரைச்சே பார்த்த உடனே ஓடி வந்து என்ன சீதா பிராட்டின்னு அணைச்சு பேர்லாம் நினைச்சுக்கிறா, சீதா நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி நினைச்சா ஒண்ணும் இல்ல, வாய்மூண்டு இருந்துட்டு இருக்கார் அவர். சரி இது வர சமாச்சாரம் தெரிஞ்சது, தெரிஞ்ச பிற்பாடு அந்த திக்கையான பாக்கிறாருன்னா அதுவும் பாக்கலையா, திரும்பி கூட பாக்கலையா ராமர், அது அப்படியே இருந்துட்டு இருக்காராம். சரி போய் சொல்லு பிற்பாடு விபீஷணன் சொன்ன பிற்பாடானா இதெல்லாம் பண்ணுவேறாருனா, விபீஷணன் சொன்ன பிற்பாடும் ஒன்னும் பண்ணலையா, அவர் மூஞ்சில அப்படியே ஒரு எள்ளும் கொள்ளும் படிக்கிறதாம். ஹர்ஷோ தைன்யஞ்ச ரோஷச்ச த்ரயம் ராகவமாவிசதி. ஒரு பக்கத்துல பார்த்தோமா ஒரு சந்தோஷம் வந்துட்டான். அந்த சந்தோஷம் என்னன்னா ராவண வதம் பண்ணி சீதை வராளேன்னுட்டு அந்த சந்தோஷம் மொத்தத்தையும் மெரிச்சுடுத்தான். ராவண பவனத்துல, ராவணனுடைய பவனத்துல போய் அரக்கனுடைய அரண்மனையில 12 மாசமா இருந்துட்டு வராளன்றத நினைச்சு பாக்குறேனா, இவ எப்படிப்பட்டவளா இவ வருவ. அதுவும் பரஹஸ்தகதம் கதம்னு சொல்றது புஸ்தகம் வனிதா வித்தம் பரஹஸ்தகதம் கதம், நல்ல புஸ்தகத்தையோ பணத்தையோ யாரா வனிதா நல்ல பெண்ணையோ தன்னிடத்துல இருந்து வேற ஒருத்தர் இடத்துல போயிட்டாருனாக்கா திரும்பி வரவும் மாட்டா, வராது. அப்படி வந்ததுன்னாக்கா அது எப்படி வரும் அப்படின்னா புத்தகம் எல்லாம் கிழிஞ்சு வரும், பணம் எல்லாம் ஒன்றும் வராது. பாழும் பழமா நம்ம 10,000 ரூபாய் கொடுத்தோம்னா 500-500 ரூபாயா வந்து சேரும் வந்து நமக்கு, அது வந்தாலும் போச்சு வராட்டாலும் போச்சு. அந்த பெண்ணு வரவள்ளும் எப்படி வருவாள்னா தூஷித்தலாக தான் வரவில்லை தவிர அப்படியே கற்போடு வருவான்னு சொல்ல முடியாதுன்னு ஒரு ஆபாடகம். இது மாதிரி ராமரும் நினைச்சுக்கிறார், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இதுவும் காமத்தோட இருந்துட்டு இருக்கான் ராவணன், அவங்க வீட்டுல 12 மாசம் இருந்துட்டு வராளேன்னு அதை நினைக்கிறேரா. ஐயோ அவங்க வீட்டுல இந்த பதிவிரத்தை இருக்க வேண்டி போயிட்டேன்னு நினைக்கச்சே ஒரு தைன்யம் வருது, அவங்க வீட்டுல இருந்தாளேன்னு நினைக்கச்சே ஒரு கோபம் வருதான். இது மூணோடையும் அவர் பாக்குறேரா.
ராட்சசாதிபதே சௌமிய நித்யம் மத்விஜயே ரத வைதேஹி சன்னிகர்ஷம் மே சீக்கிரம் சமுபகச்சது. விபீஷணா, என்னிடத்துல நீ ரொம்ப பிரீத்தியோட நீ இருந்துட்டு இருக்க, நான் என்ன சொன்னனோ நீ சொன்ன மாதிரி நீ செஞ்சுட்டு வந்துருக்க, ஒன்னும் பண்ணுவான அவளை வருத்து சொல்லு, என் பக்கத்துல வர சொல்லு. இது பக்கத்துல வரத்துக்கோசரம் சொல்றான். சொன்ன உடனே அங்க கொம்பெல்லாம் எடுத்து பக்கத்துல ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் போலீஸ் மாதிரி வரவாள்லாம் வந்துட்டு இருக்கா, சீதா பிராட்டியை தூக்கிட்டு வர. அப்ப அங்க இத்தனை நாளா இருந்துட்டு இருக்கிற எத்தனை கோடி வானரங்கள்லாம் இருக்கோ அத்தனை வானரங்கள் ஒன்னும் கூட பார்க்கவே இல்லை, சீதா பிராட்டிய பார்த்ததே கிடையாது, ராட்சசாலே பார்த்தது கிடையாது, அசோகவனத்துல இருந்துட்டு இருக்கவா தவிர வேற யாரும் பார்த்ததே கிடையாது சீதா பிராட்டி. அப்ப சீதா சீதான்னு சொல்றாள், அந்த சீதா வரன்னா அவளை பார்க்கணும்னு ஒண்ணுக்கு ஒண்ணு முண்டி அடிச்சுட்டு ஓடி வரதுகளாம். ஆனா பெரிய ஒரு ஒரு சப்தம் ஏற்படுறது, ஒரு கோலாகலம் நடக்கிறது. அதை பார்த்தோம்னா இவெல்லாம் என்ன பண்ற, கூட வந்திருக்கிற காவல்காரால கும்பல் அடிக்கிறாளாம், தடியடி பிரயோகம் நடக்கிறது. இங்க சீதா பிராட்டியை பார்க்கணும். இத பார்த்த உடனே ராமருக்கு ஒரு பெரிய கோபம் வந்துட்டான். விபீஷணனை பார்த்து சொல்றாம, விபீஷணம் மகா பிராஜ்யம் சோபாலம்பமிதம் சம்ரம்பாச்சாப்ரவீது ராம சக்ஷுஷா பிரதஹன்னிவ சக்ஷுஷா பிரதஹன்னிவ. விபீஷணனை பார்த்து அந்த கண்ணாலேயே கொளுத்துடுற மாதிரி இருந்தான் ராமர். ஏற்கனவே சொல்லிருக்கார், அவர் சரணாகிதி பண்ணச்சே தம் மடியில பக்கத்துல உட்காத்தி வச்சுட்டு லோச்சனாபியாம் பிபன்னிவன்னு கண்ணாலேயே அப்படியே குடிச்சு விடுற மாதிரி சாப்பிடுற மாதிரி அவ்வளவு பிரீத்தியை காண்பிச்ச கண்ணு விபீஷணன் விஷயத்துல, இப்ப அந்த கண்ணு ராமருடைய கண்ணு விபீஷணன் அப்படியே குளுத்திடுற மாதிரி இருந்திருக்காது. அப்ப பார்த்து சொல்றாம் ஒரு வார்த்தை அப்படியே வெயிறேறாம் விபீஷண, விபீஷணா நீ என்ன காரியம் பண்ற, நீ இந்த வானரங்களையா அடிக்க வைக்கிறது, கும்பாலை அடிக்கிறது, தடி அடி பிரயோகமா இப்ப பண்றது, இவெல்லாம் யாருன்னு நினைச்சிட்டு இருக்க அப்படின்னாராம். இவ மொத்த பேரும் என்னுடைய ஜனம், வரட்டும் அந்த கீழே போய் அவ பல்லக்குல வந்து நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். பல்லக்குல ஏத்திண்டு என் எதிரதான் வந்து இறங்கணும்னு ஒன்னும் அவசியம் கிடையாது, அங்கேருந்து நடந்து வரட்டும், நடந்து வந்து எல்லாரும் பார்க்கட்டும் என்று சொல்றானா. வழக்கு ஒண்ணுமே அப்போ அவருக்கு ஒரே விபீஷணனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையாம். என்ன இது அவ்வளவு கோபமா பேசுறாரு, என்னாச்சு ராமருக்கு, என்னாச்சு ராமருக்குன்னு அவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுற. அப்போ அவர் பாக்குற ராமர் சொல்ற, இவ பெரிய பசிவிரதா ஆகையால நடந்து வந்தோம்னா கூட இப்ப இவள் இருக்கிற இருப்புல இவ நடந்து வந்ததுனால ஒரு தப்பும் கிடையாது அப்படின்னா, நகிருகாணி நவஸ்திராணி நப்ராகாரஹாதிரக்ரியா நைத்ருஷம் ராஜசத்காரா விரதமா விரதமாவரணம் ஸ்திரியாஹ வியசனேஷு ச கிருச்சேஷு ந யுத்தேஷு ஸ்வயம்வரே ந க்ரதௌ நோ விவாஹே வா தர்சனம் துஷ்யதே ஸ்திரியாஹ. இவா முகத்தை மூடிண்டெல்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில காலங்கள்ல இவெல்லாம் ஸ்திரீகள் அப்படியே வந்ததுனால எந்த விதமான தப்பும் இல்லை அப்படின்னா, ரொம்ப கஷ்டத்துல இருந்துட்டு இருக்கச்சே வியசனேஷு ந கிருச்சேஷு, ஒரு பெரிய பெரிய ஆபத்து வருது, அந்த ஆபத்து வரைக்கு யுத்த காலத்துல சுயம்பர சமயத்துல யாகம் பண்ணச்சே விவாக காலத்துல இப்பெல்லாம் அந்த பெண்ணை பார்த்ததுனால என்னவும் ஒரு தோஷமும் இல்லை. அது எல்லாத்துக்காட்டிலும் மேல நான் சொல்றேன்னு நான் பக்கத்துல இருக்கச்சே நான் சொல்லச்சே இப்படி வா சொல்லச்சே எப்படி வரணுமோ அப்படிதான் வரணும், அந்த பல்லக்கு கீழே வெயி அவன் நடந்து வரட்டும் என்று சொல்றான் விபீஷணன். பாவம் அதுக்கு மேல ஒன்னும் பண்ண முடியல, அவருக்கு பயம், ராமர் என்ன சொல்றாரோ அதான் சொல்லணும், அதுவும் இவ்வளவு வேற வேகமா வச்சுட்டு என்ன பண்ண, அப்படியே பல்லக்க கீழே வச்சான், கீழே வச்சான் நடந்து வரான். அந்த நடந்து வரச்சே மொத்த பேரும் பார்த்துட்டு இருக்கலாம், அந்த வானரங்களுக்கு எல்லாம் அவ்வளவு சந்தோஷம், சீதா பிராட்டியினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கிறதுன்னு அவ்வளவு சந்தோஷம். ஆனா பக்கத்துல இருக்கிற லக்ஷ்மணனும் சுக்ரீவனும் கைய பிச்சு நின்னு இருக்கடா, என்ன பண்றதுன்னு தெரியல. ஹனுமான் லக்ஷ்மணன் மூணு பேரும், ததோ லக்ஷ்மண சுக்ரீவம் ஹனுமாவிசம்யம் ராமசியம். இது என்னத்துக்காக இப்படி ராமர் நடந்துக்கிறேன்னு தெரியலையே, என்னாச்சு ராமனுக்கு தெரியலையேன்னு மொத்த பேரும் வேதனைப்பட்டு இருக்காளாம். அந்த வேதனைப்பட்டு இருக்கிற படி அவ வர பாவம் மல்ல சீதா பிராட்டி வர,
வந்து ஒரு பிரதட்சணம் பண்றாராம். ஆச சமபனுதம் மனகாக்லமும் சுஜிர மதிருஷ்ட முதீட்சவை பிரியஸ்ய வதன முதித பூர்ண சந்திரகாந்தம் விமல சசங்க நிபாலநாத தாசீது. ராமர் மூஞ்ச உம்முன்னு வச்சிருந்தா கூட அந்த ராமருடைய முகத்தை பார்க்கறதுக்காகவே சீதா பிள்ளை இப்படி குனிஞ்சண்டே ஓர கண்ணால இப்படி பாக்குறாராம். அப்ப நம்ம பார்க்காதே போயிட போறோம்னு நினைச்சா இன்னைக்கு பாக்குற பாக்கியம் நமக்கு கிடைச்சதேன்னு சந்தோஷமா சீதா பிராட்டி. அவளுக்கு ஒன்னும் தெரியாது பாவம், இவர் என்ன மனசுல நினைச்சிருக்கேன்னு. ஏன் லக்ஷ்மணனுக்கு தெரியாது, சுக்ரீவனுக்கு தெரியாது, அனுமாருக்கே தெரியாதுன்னா அப்புறம் வேற யாருக்கு தெரிய போறது? அவளுக்கு பாவம் தெரியுமான்னா ஒன்னும் தெரியாது. சரி என்னமோ பண்ண போறே வர சொல்றேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எதாவது ஜாத்தமா அப்படியே நினைச்சது நினைச்ச பிரகாரம் வந்துருக்கா பாவம். இப்படி சுத்தி பிரதட்சணமா வந்து ராமர் பக்கத்துல வைக்கிறாளாம். அப்ப ராமர் என்ன பண்றாராம், அப்ப சீதையை பார்த்து வார்த்தை சொல்றாராம். ஒண்ணும் இல்ல, அப்படியே அப்படி தலைய வேற பக்கம் மூஞ்ச திருப்பிட்டு வார்த்தை சொல்றாராம். ஏஷாதி நிர்ஜிதே சத்ரும் ஜித்வாஹரணாஜிரே பௌருஷா ஜதனுஷ்டேயம் மயை தது பபாதிதம். ஹே பத்ரே அப்படின்னு சொல்ற மங்களமானவளே அப்படின்னா இந்த இடத்துல அது மங்களமானவளேன்ற அர்த்தத்துல சொல்லல. நீ என்னமோ பெரிய பதிவிரத்தை நினைச்சிருந்து இருக்கீங்க, உன்னை பார்த்து சொல்றேன் நான் ரொம்ப பதிவிரத்தையே அப்படின்னாக்க அந்த பதிவிரத்தையேன்றதுக்கு ஒரு அர்த்தம். அவர் எப்படிரா ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னா ரொம்ப கெட்டிக்காரர், அவர் பெரிய தார்மிகர், பரம தார்மிகர் அப்படின்னு எல்லாம் சொன்னோம்னா அந்த வார்த்தையிலேயே வித்தியாசம் இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் அந்த பெரிய வார்த்தையை இவன் பார்த்து ஹே பத்ரேன்னு சொல்ற ரொம்ப பதிவிரத்தையே அப்படின்னு அது சொல்லச்சே சீதா பிராட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிட்டேன்னா இப்படி எல்லாம் பேசுறேன், இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டேன் ராமர் அப்படின்னு. இப்ப இந்த ராவண வதம் பண்ணிருக்கேன் பாரு, இதெல்லாம் பௌருஷாந்தியதனுஷ்டேயம், ஒரு இக்ஷ்வாகு வம்சத்துல பிறந்த ஒரு அரசனாக பிறந்தவன் என்னென்ன பண்ணணுமோ அந்த காரியத்தெல்லாம் நான் பண்ணிருக்கேன். நான் ஒரு மனைவியை கூட ரட்சணம் பண்றதுக்கு சாமர்த்தியம் இல்லாதவனா போயிட்டான் இக்ஷ்வாகு வம்சத்துலன்றது. அந்த இக்ஷ்வாகு வம்சத்துக்கு ஒரு அவப்பெயர் வரக்கூடாதுன்னுட்டு தான் இவ்வளவு கட்டப்பட்டு இந்த சமுத்திரத்தை தூக்கம் பண்ண நான். நீ நினைச்சுக்காத லங்கனஞ்ச சமுத்திரஸ்ட லங்காயாபி மத்தனம் சபலம் சஸ்யஜஸ்லாக்கியம் மத்திய கர்ம ஹனுமத யுத்தே விக்ரமதச்சைவஹிதம் மந்திரய தத்ததா சுக்ரீவஸ்ய ததைன்யஸ்ய சபலோத்ய பரிஸ்ரம விபீஷணஸ்ய ததா சபலோத்ய பரிஸ்ரம இத்தேவம் வதத சுத்ரா சீதாராமஸ்ய தத்வஜம். அன்னை தினத்துல சுக்ரீவனோட கூட நான் நட்பு ஏற்படுத்தி கொண்டதுக்கு பலன் இப்ப வந்துடுத்து, அந்த வாலிவதம் பண்ணத்துக்கு பலன் இப்ப வந்துடுத்து, அந்த சேது பந்தனம் பண்ணத்துக்கு உண்டான பலன் இப்ப கிடைச்சிடுத்து. இந்த சுக்ரீவனோடையும் அனுமாரோடையும் இத்தனை ஜாம்பவானோடையும் இத்தனை பேரோடையும் இந்த யுத்தம் பண்ணத்துக்கு பலன் இன்னைக்கு வந்துடுத்து. அது மாத்திரமல்ல விபீஷன் நமக்கு எவ்வளவு சகாயம் பண்ணாரோ அந்த சகாயம் பண்ணதுக்கு எல்லாம் பலன் இப்ப வந்துடுத்து அப்படின்னு. இத கேட்ட உடனே அவளுக்கு ஒன்னும் புரியல, மரல மரல முயற்சிட்டு நிக்கிறாளாம். பசதம்பருகி ஓ சொல்ல நயனம் பரிப்ளுதாம். அப்போ ஜனவாத பயத்தினால இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவள் நினைச்சிட்டு இருக்கட்டும், அவள் நினைச்சிட்டு இருக்கா இந்த சீதா பிராட்டியை மீண்டும் பெறுவதற்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டேன்னு ராமர் சொல்றாரு. அதுக்கு பலன் இப்ப கிடைச்சிட்டு நீ எதிர வந்துட்டேன்னு சொல்ல போறேன்னு நினைச்சிட்டு இருக்கா பாவம் சீதா பிராட்டி. அவர் அடுத்த வார்த்தை சொல்றாராம் பார்த்தோம்னா, அவளை பார்த்து சொல் எத் கர்த்தவ்யம் மனுஷேன தர்ஷணாம் பிரதிபார்ஜத சத்ருதம் ராவணம் ஹத்வாம் மயேதம் மனகங்கிணாம். ஒரு மனுஷன் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்னும் கிடையாது. நீ நினைச்சிட்டு இருக்காத உனக்காக தான் நான் பண்ணிருக்கேன்னு நீ நினைச்சிட்டு இருக்காத, இந்த சேது பந்தனம் எல்லாம் பண்ணினேன்னு நினைச்சுக்காத. ஒரு மனுஷனாக இருந்திருக்கவும் ஒரு பிறனுடைய வேற ஒருத்தனுடைய அரண்மனையில அதுவனுடைய அரக்கனுடைய அரண்மனையில ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல 12 மாசம் மத்திய இருந்தாருனாக்கா அவளை அப்படியே ஏத்துக்கிறதுன்றது எந்த மனுஷனுடைய மனசும் இடம் கொடுக்காது. ஆகையால உனக்காக நான் எதுவும் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னு சொல்றேன் கேளு, தீபோஹோ நேத்ராதுரஸ்தேவ்ரதுக்குலாதிமே திருடா. நீ என் எதிர இங்க வந்திருக்கேன்னு சொல்லச்சே பார்த்தோம்னா எனக்கு அதனால ஒரு சந்தோஷமும் ஏற்படலை.
என்று சொல்றார். இந்த இடத்துல வால்மீகி ஒரு திருஷ்டாந்தத்தை கொடுக்கிற, அதுதான் வால்மீகியனுடைய விசேஷம். கண்ணுல தோஷம் ஒருத்தம் இருந்துட்டு இருக்கு, கண்ணுல தோஷம் இருந்துட்டு இருக்கவன் வெளிச்சத்தை பார்த்தான்னாக்கா அந்த வெளிச்சம் கூஷ், வெளிச்சத்தை பார்க்க முடியாது, அது எதுனாக்கா ஒரு மக்களா தெரியும், டபுள் டபுளா தெரியும், இதெல்லாம் தெரியும். அந்த மாதிரி எனக்கு இருந்துட்டு இருக்குன்ற, இங்க வெளிச்சம் மாதிரி இருந்துட்டு இருக்கவ சீதா பிராட்டி, கண்ணுல தோஷத்தோட இருந்துட்டு இருக்கவ ராமர். என் மனசு என் கண்ணுல தோஷம் இருக்கிறதுனால உன்னை பார்த்தா உன்னை பத்தி நீ பத்திவர்த்தியா தான் இருக்க, தீபம் மாதிரி தான் இருந்துட்டு இருக்க, பிரகாசமா தான் இருந்துட்டு இருக்க, எல்லாரையும் பூசிக்கு விடுற மாதிரி தான் இருந்துட்டு இருக்க, ஆனா என் கண்ணுக்கு தோஷம் இருக்கிறதுனால நான் உன்னை அப்படியே நான் ஏத்துக்க முடியல. இந்த வார்த்தைக்கு திருஷ்டாந்தம் சொல்ற, ராமனுடைய உள் மனத்தை பிரதிபலிக்கிற திருஷ்டாந்தம் இது. அப்போ இப்பேற்பட்ட உயர்ந்த குலத்துல பிறந்தவன் போய், இக்ஷாக்கு வம்சத்துல பிறந்தவன் போய், ராவண மடியில உட்காந்து போனவள போய் மறுபடியும் என் பக்கத்துல உட்காந்து வச்சுட்டு சிம்மாசனத்துல உட்காந்து வச்சுட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணோம்னா இத்த காட்டிலும் வெக்க கேடு வேற ஒண்ணுமே கிடையாது. ஆகையால சொல்ற, எல்லா பத்து திக்கும் இருந்துட்டு இருக்கு, அந்த பத்து திக்குல நீ எந்த பக்கம் வேணா நீ போலாம், நீ போ, அதை பத்தி விசாரப்படாத அப்படின்னு சொல்லிட்டாரா. ததத்ய வியாகதம் பத்ரே மயை தத் கிருத புத்தினா லக்ஷ்மணே வாத பரதே குரு புத்திம் யதா துகம் சத்ருக்னே வாத சுக்ரீவே ராட்சசே வா விபீஷணே நிவேஷய மனசீதே யதா சுகமாத்மனா. நான் பண்ண வேண்டியதை பண்ணியா, இப்ப வச்சு லக்ஷ்மணன் இருக்காள், நீ லக்ஷ்மணோட வாழா போ, சத்ருகனோட வாழா போ, பரதனோட போனா போ, இல்ல கிஷ்கிந்தையில போய் குரங்கோட குரங்கா உட்காண்டா கூட உட்காந்துக்கோ, இல்ல எங்கேயும் போறதுக்கு இஷ்டம் இல்ல, விபீஷணனோட இங்கே ரங்கையிலேயே இருக்கேன்னு சொன்னா இங்கே இருந்தா கூட இருந்துப்போம், என்னோட வராத. இவர் இந்த வார்த்தைக்கெல்லாம் நாம கல்பிக்கணும், இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம். ராவணன் தான் உன்னிடத்துல தப்பா நடந்துக்கிறவன், இவெல்லாம் தப்பா நடந்துக்காதவா, இவாளுடைய ரட்சணத்துல நீ இருந்துக்கோ, லக்ஷ்மணனுடைய ரட்சணத்திலயோ, பரதனுடைய ரட்சணத்திலயோ, ரட்சணத்திலயோ, அல்லது சுக்ரீவனோ விபீஷணனோ யாரோட ரட்சணத்துல வேணா இருந்துக்கோ, என்னோட வரவானான்னு சொல்றேன்னு அப்படி அர்த்தம். மனசு ராமன் மனசுல அப்படி இருந்துட்டு இருக்கு, தப்பா சொல்லல. நீ லக்ஷ்மண் இந்த வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் பார்க்கணும்ல, மேல இந்த வார்த்தையா பார்த்தோம்னாக்க, நீ லக்ஷ்மணனோட வேணா போ, சுக்ரீவனோட போ, விபீஷணனோட வேணா போ, யாரோட வேணா போய்க்கோ, என்னோட வராதுன்னு சொன்னா இதுக்கு என்ன, அது எந்த இடத்துல எந்த வார்த்தையை சொல்லிட்டு இது சொல்றேன்றதெல்லாம் பார்க்க. இவர் ராமர் சொல்றாருன்னு நினைச்சுக்கிறேன், நாம ஏதோ ரொம்ப தெரியும்னுட்டு அதை பாக்குறோம். என்ன வார்த்தை நம்மளோட பேசணும், இவர் என்ன வார்த்தை பேசலன்னு அப்படியே ஒரு மனசுக்கு ஒரு கட்டம், கண்ணில் அப்படியே ஜலம் கொட்டுறது அவளுக்கு. ததப்ரியார்ஹஸ்ரவணா ததப்ரியம் பிரியாது உபசிருத்ய சிரஸ்யமானினி. 12 மாசமா பார்க்காத இருந்துட்டு இருக்கா, பார்க்கச்சு இப்படி ஒரு வார்த்தையா, அப்பா இதே வாழாவான்னு கட்டிக்க போறேன்னு நினைச்சது போக, இவ்வளவு பருஷமான வார்த்தை, கண்ண கட்டுரமான வார்த்தையா இவர் சொல்றேன். முமோஜ பாஷ்பம் ருததீதாபிரஜம் கஜேந்திரஹஸ்தே பபல்லரி. ஒரு கொடிய யானை தந்தத்தால எடுத்து போட்டு நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டேரேன்னு சொல்லி கட்டப்பட்டுக்கிறாளாம் சீதா பிராட்டி. அப்ப பாக்குறாளா, உடம்பெல்லாம் நடுங்கிட்டு நடுங்கிட்டு சொல்றா, கிம்மாசதாசதம் வாக்கியம் ஈதம் ஸ்ரோத்ரதாருணம் ரூக்ஷம் ஸ்ராவயதே வேற பிராகிருத பிராகிருதாமிவ. என்னமோ ஒண்ணு, இது ராமரா நீரா பேசுற வார்த்தை, இது யார பார்த்து இந்த வார்த்தையை பேசுற நீர். இப்ப சீதா பிராட்டி திருப்பி கொடுக்குறா, பெரிய அர்த்தங்கள்லாம் போடுறா, ஒன்னும் ராமனோட பதிலே சொல்ல முடியாத வார்த்தை எல்லாம் சொல்ற. என்னமோ எல்லார மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்கியா, நீரா இருந்தாலும் கௌசல்யனுடைய கர்ப்பத்துல இருந்து 12 மாசம் இருந்து பறந்தவர்னு, நான் யாருடைய கர்ப்பத்திலையும் இருந்து பறக்காத அயோ நிஜையா நான் பறந்தவள், நான் என்ன சாதாரணப்பட்டவளா, ஜனகருடைய குமாரத்தி, ஜனகோ ஜனகைத்தின்னு ஜனகர் ஜனகர்னு எல்லாரும் போற்றக்கூடிய மைசல தேசத்தினுடைய ராஜா அவருடைய பொண்ணு நானு. நீ இன்னமும் இக்ஷா கம்சம் இக்ஷா கம்சம்னு என்னமோ பெருசா சொல்லுகிறிய, நான் தசரத சக்கரவர்த்தியுடைய மாட்டு பொண்ணு, அதனாலையும் நான் மாத்திரம் சாதாரணம் நினைச்சுக்கிறேன், யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ அப்படின்னா. நதாஸ்மி மகாபாகோ யதாமாம் அவகச்சதி பிரத்யம் கச்சமே ஸ்வேன சாரித்ரேணை வதே சபே. நான் மீதி பேர் மாதிரி இல்ல, நீர் என்ன நினைக்கிறியோ அந்த மாதிரி எல்லாம் நான் நடக்கவே இல்லை,
அந்த மாதிரி ஒரு கணமும் எனக்கு கிடையாது, உனக்கு தெரியாதா அப்படின்னா. இதுக்கு நான் சத்தியம் பண்றேன், நான் என்ன சத்தியம் பண்றேன்னா, நீர் என்னமோ ஒரே ஏகபத்னி விரதமா இருந்து இருக்கார், ஒரே ஒரு மனைவி பேரன் மனைவி ஏறிட்டும் பார்க்காதவர்னெல்லாம் உனக்கு ஒரு பெரிய ஒரு சரித்திரம் சொல்லிட்டு இருக்காளோ இல்லையோ, அதன் மேல நான் சத்தியம் சொல்றேன். நீர் அப்படி இருந்த என்ன, நானும் அப்படிதான் இருக்கேன், நான் உண்மை தவிர நான் வேற யாரையும் நினைக்கல, தெரியுமா? என்ன நீ சொன்னீங்க, ராவணன் மடியில உட்காந்துட்டு எப்படி வந்து சிம்ஹாசனத்துல உட்காந்துக்கிறது, ஆகையால நீ என்ன பண்ண உன்னை எப்படி மடியில போய் அப்படின்னு அப்ப சொல்ற. வாஸ்தவம் நான் ராவணன் மடியில உட்காண்ட வாஸ்தவம் தான், நானா உட்காந்துக்கணும்னு நான் உட்காந்துக்கல. அப்ப என்ன நடந்தது, அவன் பலாத்காரம் பண்ணி தூக்கிட்டு போயிட்டான், தூக்கிட்டு போனா நான் என்ன பண்ண முடியும், நான் ஒரு பெண்ணு, எதகம் காத்திரகம் ஸ்பர்ஷம் கதாஸ்மி விவசா பிரபோ காமகாரோ நமே தத்ர தெய்வம் தத்ராபராத்யதி. நான் விரும்பி ராவணனுடைய மடியில நான் உட்காந்துக்கல, தெய்வம் தத்ராபராத்யதி, அங்க தெய்வம் தான் அதுக்கு அபராதம் பண்ணிச்சே தவிர, தப்பு பண்ணிச்சே தவிர, நான் எந்த தப்பும் பண்ணல. என் மனசுல என்ன தெரிஞ்சது தெரியுமா, என்னுடைய அதீனமா இருந்திருக்கிறது, என்னுடைய மனசு தான், என்னுடைய உடல் பராதீனமாக இருந்திருக்கு, அந்த மனசு அந்த என்னுடைய, அப்ப என் மனசு ஒன்னதான் நினைச்சிருந்தது, இது கூட உனக்கு தெரியலையா. மம விரத்தம் பகுதே நபுரஸ்கிருதம் ந பிரபாணி கிருதாணி பல்யே மம நிபீடிதா. அன்னைக்கு ஜனக மகாராஜா கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன சொன்ன, சீதா மம சுதா சகர்மதீதை நாம் பத்ரம் தே பாணி கிருண்ணீஷ்வ பாணினான்னு சொல்லிட்டாங்க. எங்க அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தே, அவ சகதர்மச்சரி, நீ என்னென்ன தர்மத்தை அனுஷ்டானம் பண்றியோ அந்த தர்மம் மொத்தத்தையும் அவன் அனுஷ்டானம் பண்றவளா இருப்பள் என்று சொல்லிதான் அனுப்பிச்சு. எங்க அப்பா ஒரு வார்த்தாலும் பொய் சொன்னவர் கிடையாது, எங்க அப்பா வார்த்தையை நான் என்னைக்கும் மீறினவள் கிடையாது, நான் என்னைக்கும் ஒன்ன தவிர வேற யாரையும் நினைச்சது கிடையாது, என்ன போய் நீ இந்த மாதிரி சொல்றீங்க, அந்த வார்த்தையை திருப்பி சொல்றதுக்கே அவளுக்கு கட்டமா இருந்துட்டு இருக்கான். இப்ப பக்கத்துல லக்ஷ்மணர் இருக்கான், லக்ஷ்மணரை பார்த்து சொல்றான், சிதாம்மே குரு சௌமித்ரே வேதனஸ்யாஸ்ய பேஷஜம், நான் என்னென்னமோ அதைப்பட்டு கொட்டை கட்டிட்டு இருந்தேன், இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துட்டு இந்த இதுக்கெல்லாம் ஒரே ஒரு முடிவு வரணும்னாக்க அக்னி பிரவேசம் பண்ணிதான் இதுக்கு முடிவு வரணும், சித்தைய மூட்டு அப்படின்னு சொல்றார். அமருஷவ சமாபன்னகவம் சமுதை லக்ஷ்மணர் பாக்குறேராம், சீதா பிராட்டி இந்த மாதிரி கட்டளை இடுறா, நாம என்ன பண்றதுன்னு தெரியல, ஒன்னும் பண்ண முடியாது. வேற வழியே இல்லை, பதிலே சொல்ல முடியல, சித்தையை மூட்டிட்டேர் அப்படியே நெருப்பு அப்படியே எரிஞ்சுட்டு இருக்கான். அப்போ சீதா பிராட்டி சொல்றாளாம், ராமரை ஒரு பிரதட்சணம் வந்து கை கூப்பிண்டு ஒரு வார்த்தையை சொல்றாளாம், யசாமே ஹிருதயம் நித்யம் நாபசத்பதி ராகமாதே ததா லோகஸ்ய சாட்சி மாம் சர்வத பாது பாவகம் யதா மாம் சுத்த சாரித்ராம் துஷ்டாம் ஜானாதி ராகவான் லோகஸ்ய சாட்சி மாம் சர்வதப்பாது பாவக கர்மணா மனசா வாசா யதா நாதிதரம்யஹம் ராகவம் சர்வதர்மஜ்ஞம் ததா மாம் பாது பாவக. அவள் சொல்ற, அக்னி பகவானை பார்த்து பிரார்த்தனை பண்ற, அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணா ஹனுமாருக்காக பிரார்த்தனை பண்ணா சீதோ பவ ஹனுமதான்னு சொல்லிட்டு, நான் ராமன் அன்னைக்கே சொன்ன, நான் ராமனை தவிர வேற யாரையும் நினைக்காதவளாக இருந்து பதிவிரதையா கணக்கு இருந்தான்னாக்கா, இருந்தவளாக கணக்கு இருந்தாக்கா, இது சத்தியமா இருந்ததுன்னாக்கா, அக்னி பகவானே அவர் வால்ல நெருப்பு வச்சு கொளுத்தினா கூட அவருக்கு ஜில்லுன்னு இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணா சீதா பிராட்டி. இன்னைக்கு அதே அக்னி பகவான் இடத்துல பிரார்த்தனை பண்றார், எசாமே ஹிருதயம் நித்யம் நாப சத்பதி ராகவாது, அந்த ராமனை தவிர வேற யாரையும் என் மனசு நினைக்கலன்றது சத்தியமா இருந்ததுன்னாக்கா பகவானே நீ என்ன ரட்சிக்கட்டும் என்று சொல்ற. இது மாத்திரம் இல்ல,
என்னுடைய சுத்தமான சரித்திரம், என்னுடைய சரித்திரம் இருக்க நடவடிக்கை எல்லாம் இருந்துருக்க, இது பரிசுத்தமாக இருந்ததுன்னாக்கா, இது சத்தியமாக இருந்ததுன்னாக்கா, இது லோகம் மொத்தம் சத்தியம் இதெல்லாம் சத்தியமாக இருந்ததுன்ற வார்த்தையே சொல்லுவாங்களா? இது ராமர் மனசுலையும் புரியுற மாதிரி ஆகும்படியாக இருக்கும்னாக்கா, அவர் மனசுலையும் ஒரு தப்பு எண்ணம் வராதபடி ஆகும்னாக்கா, எனக்கு நீ அனுகிரகம் பண்ணட்டும், மாம் பார்த்து பாவக்கா அப்படின்னு. நான் செயல்னாலையும் வாக்குனாலையும் மனசுனாலையும் ராமனை தவிர வேற யாரையும் நினைக்காதவள்ன்றது கணக்கு, அது சத்தியமாக இருந்து அந்த எண்ணம் ராமனுக்கும் வருமாக இருந்தது. ஆனால் அக்னி பகவானே நீ என்ன ரட்சிக்கட்டும்னு சொல்லி பாக்குறார். இப்படி சொல்லிட்டு அப்படியே துபில்னு அக்னியில பிரவேசம் பண்ணிட்டா சீதா பிராட்டி. அப்படியே பாக்குற மொத்த ஜனங்களும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ராட்சதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, ராமர் அரண்ட பக்கமா திரும்பி நின்றுட்டு இருக்கே, லக்ஷ்மணர் பாக்குறேன், சுக்ரீவர் பாக்குறேன், அங்கதம் பாக்குறேன், ஜாம்பவன் பாக்குறேன், விபீஷன் பாக்குறேன், மொத்த குரங்கு பார்த்துட்டு இருக்குது. என்ன சொல்றதுன்னு தெரியலையா. அதில் எல்லாத்துக்கும் அப்படியே கண்ணில் ஜலம் வருது. இது அக்னி பகவான் சீதா பிராட்டியை கொளுத்திட போறேரா, இல்லை என்ன நடக்கும், இதுகளுக்கெல்லாம் தெரியுமான்னு. நெருப்புல ஒருத்தர் விழுந்தன்னா அடுத்த வேலை அடுத்த கட்டணம் பொசுங்கி போக வேண்டியதுதானே, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ தேவதைகள்லாம் பார்த்துட்டு இருக்கா, இவ மாத்திரம் பார்க்கல, 33 கோடி தேவர்களும் பார்த்துட்டு இருக்காளாம், அதோட இல்ல மகர்ஷிகள்லாம் பார்த்துட்டு இருக்காளாம். அந்த தேவதைகளுக்கு கூட பொருட்களையும் எல்லாம் பிரம்மா, இந்திரன், அக்னி, அதாவது வருணன், ருத்ரன், இப்படி மொத்த தேவதையும் ராமனிடத்துல வந்துட்டாலும், ராமானி என்ன காரியம் நீ பண்ணிருக்க, நீ யாரு, அவள் யாரு, சீதா பிராட்டியா, இப்படி போய் சீதா பிராட்டிய அக்னி பிரவேசம் பண்ணும்படியான இவ்வளவு சுடு சொற்களை போய் சீதா பிராட்டிய சொல்லிட்டியே, நீ என்ன காரியம் பண்ணிட்டேன்னு அந்த தேவேந்திரன்ல இருந்து மொத்த பேரும் வந்து ராமனிடத்துல போய் சொல்றாளாம். நான் யாரு, நான் யாரு அப்படின்னு கேக்குறான், திரும்பி கேக்குறான். ஆத்மானம் மகனுஷம் மன்னேம், நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான், அந்த ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பு தான் என்னிடத்துலயும் இருந்துட்டு இருக்கு. நான் ராமம் தசரதாத்மஜம், எங்க அப்பா பேர் தசரதத்னு பேரு, எங்க அம்மா பேர் கௌசல்யான்னு பேரு, அவர் ரெண்டு பேருக்கும் பையனா நான் பிறந்திருக்கேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நான் நீ என்னமோ நீ யாருன்னு நினைச்சு பெருமாளே அவதாரம் பண்ணுவ, நீ சாட்சாத் மகாவிஷ்ணு, நீ சரண்யம் சரணஞ்ச த்வாமாஹு திவ்யா மகர்ஷயா, நீதா சர்வலோக சரண்யனாக இருந்திருக்க. நீ அன்னைக்கு சொன்ன சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதிதமாம் சித்தம் விபீஷணம் உபஸ்திதம்னு அன்னைக்கு விபீஷணர் சொன்னார அந்த வார்த்தையை நாங்க மறுபடியும் சொல்றேன். நீ சர்வலோக சரண்யனாக இருந்திருக்கிற சாட்சாத் மகாவிஷ்ணு தான் நீ. இந்த சீதா பிராட்டி வேற யாரும் இல்ல, இந்த சீதா பிராட்டி யாரு, சாட்சாத் மகாலட்சுமி தான். அவளிடத்துல போய் நீ இப்படி எல்லாம் சொல்றிய, சீதா லக்ஷ்மி பகவான் விஷ்ணு தேவ கிருஷ்ண பிரஜாபதி, இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கா. என்ன அக்னியில விழுந்து அக்னி பகவான் எடுத்துட்டு வரணும் சீதா பிராட்டி பரிசுத்தமானவத்துக்கு, இதுக்கெல்லாம் எவ்வளவு நாழி ஆகும் அப்படின்னா அதெல்லாம் பார்க்கவே பார்க்காதுங்க. எவ்வளவு சீக்கிரமா சொல்ல முடியும், அவ்வளவு சீக்கிரம் இவ எல்லாரும் சொல்லிட்டா இந்த காத்தல வார்த்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள அக்னி பகவான் அவர் பாக்குறே, ஏதச்சுத்வாசுபம் வாக்கியம் பிதா மகதமீரிதம் அங்கே நாதாய வைதேகிம் உத்பபாத விபாவது. அந்த சீதையை தூக்கிண்ட அப்படியே அக்னி பகவான் வரையறான். அக்னி பகவான் வந்து சொல்றேராம், நைவ வாசான மனசா நைவ புத்தியான சக்ஷுஷா ஸ்மிருத்தா பிரத்த சௌடீரியம் நத்வாம் அத்யதரச்சுபாம். இந்த சீதா பிராட்டி மாதிரி பரிசுத்தமானவா எந்த லோகத்திலையும் கிடையாது. அவ மனசுனாலேயோ வாக்குனாலேயோ செயல்னாலேயோ எதனாலேயும் ஒன்ன தவிர வேற யாரையும் நினைக்காதவளாக இருந்தவா. அப்பேற்பட்ட மகாபதிவிரத சீதை, இந்த சீதா பிராட்டிய நீ வந்து பிரத்யாட்சியானம் பண்ணக்கூடாது, நீ அவளை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன. இப்படி இத்தனை பேரும் சொன்ன பிற்பாடு ராமர் சொல்றா, விசுத்த பாவாம் நிஷ்பாவாம் பிரதிகண்ணீஷமை, இவ சொல்றோம், நகிஞ்சித் அபிகாதம்யா அகம் ஆஜ்ஞாபயாமி தே,
அக்னி பகவான் கட்டளை இடுறாரா, இவளை ஏத்துக்காத நீ போக கூடாது ஜாகிரத, இவளை மாதிரி பதிவிரத்தை யாரும் கிடையாது அப்படின்னு கட்டளை இட்டாராம். இத கேட்டுட்டு ராமர் சொல்றாம் வார்த்தைய, இது பார்த்த உடனே எனக்கே தெரியும், ஆனா கூட நான் சொல்றேன், லோக பிரயோ அனன்யகிருதயம் சீதாம் மச்சித்த பரிரட்சணீம் அகமப்பவகச்சாமி மைதிலீம் ஜனகாத்மஜாம். இவ ஜனக அவ சொன்னாலே ஜனகருடைய பொண்ணுன்னு சொல்லி சொன்னாலே எப்பேற்பட்டவன்னு அது மொத்தம் எனக்கு தெரியும். ஜனகருடைய பொண்ணு ஒரு காலத்திலயும் எந்த தப்பும் பண்ண மாட்டான்றதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் கூட லோகா என்னை தவிர வேற யாரையும் அவ நினைக்காதவன்றதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஆனா லோகாபவாதத்துக்காக நான் அப்படி பண்ணினேன் நானு அப்படின்னாரா. இது சீதையா இருக்கவே அவ பதிவிரத்தையா இருக்கவே இந்த வார்த்தையை கேட்டு மறுபடியும் ராமனிடத்துல போனா, இந்த காலத்து பெண்களா இருந்தாள்னாக்கா திருப்பி போயிருக்க மாட்டான். அவ சீதா பிராட்டி மகா பதிவிரத, அகமப்பவகச்சாமி மைதிலீம் ஜனகாத்மஜம் அனன்யாஹி மயா சீதா பாஸ்கரஸ்ய பிரபாயதா. அதுக்கு மேல சொல்றா ராமன், என்னையும் சீத்தையும் விட்டு பிரிக்க முடியுமானா, சூரியனையும் சூரியனுடைய காத்தியும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி என்னையும் சீத்தையும் விட்டு பிரிக்கவே முடியாது அனன்யாக. நான் என்ன ஏத்துக்கிறத பத்தி என்ன நான் தெரியும், லோகத்துல இருக்கிறதுக்கு அப்பவாதத்துக்காக தான் நான் போக சொன்னேன் தவிர எனக்கு சீத்தையை பத்தி தெரியும் வா அப்படின்னு சொல்லி சொல்றேன். விஜய் மகாபலா கண்மணா சமேத்ய ராமா பிரியா மகாயதா சுகம் பாச்சு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், ராமர் ஏத்துட்டே ராமர் பக்கத்துல இருந்துட்டு இருக்கா இதெல்லாம் பாக்குற. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மஹீதா கோபிரமணேபியா சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா.